ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணன் மீட் பண்ணிடுறேன். இப்ப எங்க வந்திருக்கோம்? நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர். இஸ்கான் மங்களூர்ல இருந்தா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ நம்ம அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரையும் நல்லா சேவிச்சுக்கலாம். பகவான்கிட்ட சேவிச்சு நமக்கு எல்லாம் படிக்கிறோமா எல்லாம் புரிஞ்சு அது போல நம்ம வந்து வாழ்க்கையில நடந்துக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்லும். हरे कृष्णा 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 हरे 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 राम மியூட்லயே சொல்லுங்க. அன்மியூட் பண்ணவே பண்ணாங்க. உங்களோட மியூட் பண்ணிட்டே இருக்கேன், நீங்க அன்மியூட் பண்ணாதீங்க. ஓகே, இல்லாட்டா அப்புறம் எல்லாரும் சத்தம் கேட்கும்போது இதா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம வந்து பிரணதி மாதாஜி தான் படிக்க போறோம். முத்துமாரி மாதாஜி தான் படிக்க போறீங்க. படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முத்துமாரி மாதாஜி எங்க இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களே? முத்துமாரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. தமிழ்ல தான் இருக்கு மாதாஜி. இது வாசிக்கும் போது நிறைய மிஸ்டேக் வரும் மாதாஜி. பரவாயில்லையா? வந்துன்னா நான் ஹெல்ப்புக்கு இருக்கேன். என்னைக்கு ஹெல்ப் நினைக்கா படிக்கிறேன். நீ 13வது சாப்டர் வந்தாச்சு. படிங்கோ, தைரியமா படிங்க. தமிழ்ல தானே இருக்கு மாதாஜி, படிங்க. ஓம் நமோ. படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அனான்யன திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய. கரெக்டா படி. ஓம் அஜ்ஞான அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சசுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஷவ்யம் ரூபக பதாமய்யம் ததாதி ஷவ்ய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாச வாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் லகன ரகுநாதான் விதம் தமஷ விஜீவம் சாத்தவைதம் சாதுதூதம் பரிஜன சகீதம் கிருஷ்ண சைத்தன்ய வேதம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கணலலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச हे कृष्णा हरुणा सिंधु दीनबंधु जगत्पदे होबेश होबिका कांता राधा कांता नमोस्तुते दत्व कांचन गौरांगी राधा स्पुवंदानेश्वरी वृषभानु राधे वृंदावनेश्वरी. राधे वृंदावनेश्वरी. அன்மியூட் பண்ணிடுங்க. நான் வேணும் மியூட் பண்றேன், உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது நான் பேசுறேன். राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्राणमायी हरिप्रिये वाञ्छा कल्पदरुष्य स कृपा सिन्धुभ्य एव स पतितानां पावनेयो वैष्णवेयो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय हो ब्रह्मण्य हिदाय स जगत्हिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो नमः वादान्ताय कृष्ण प्रमे प्रदाय दे कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विष्य नमः. गुरवे गौर संदिराय राधिकै तदालये राधिकै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय ददत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णु पदाय कृष्णा प्रत्युस्तय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन इदा नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी रत्साराणिये निर्विशेष शून्यवादी भाषताय देवदारिणिये देशधारिणे बंजदत्वां महं कृष्णं भक्त रूप स्वरूपगम भद्रावतारं भक्ताप्तं नमामि भक्त यतिदम. जय कृष्ण कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासि गौर भक्त विरुद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण हरे. 2 times.
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ண ஹரே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ், நல்லா நிறுத்தி சொன்னாலும் கரெக்டா வருது. கடகடான்னு படிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க, அது ஃபர்ஸ்ட் இதுல வராது இல்லையா? நல்லா படிச்சீங்க. தமிழ்னா இது இருக்கு, என்ன போல் பெரிய நல்லா படிச்சேங்க. ஓகே தேங்க்ஸ் மாதாஜி. நல்ல பயம் இருந்து இப்ப பாருங்க எவ்வளவு தெளிஞ்சுடுது. ஆனா அந்த மாதிரி வரணும், முன்னாடி வந்து படிக்கணும். ஓகே, பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து இந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் படிக்க போறோம். அதோட என்ன டைட்டில், கொஞ்சம் ஒரு இன்னைக்கு சாப்டர் கொஞ்சம் ட்ரையா இருக்கும், ட்ரை சப்ஜெக்டா இருக்கும், அவ்வளவு எல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. இருந்தாலும் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். க்ஷேத்ரனா என்னது, க்ஷேத்ரஜ்ஞனா என்னது, அதை பத்தி உள்ள படிக்க போறோம். அப்புறம் என்ன இருக்கு, 6 கொஸ்டின் கேட்கிற. இயற்கைனா என்னது, அதை அனுபவிப்பவர் யாரு, மற்றும் உணர்வுனா என்னது, இந்த மாதிரி எல்லாம் கேட்கிற கொஸ்டின். யாரு, அர்ஜுனா தான் கேட்கிற. ஓகே, அப்ப இதுல என்னது, அவருடைய தெய்வீகாருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் கற்கிறோம். 12வது இது நல்லா நினைவு இல்லையா, சின்ன குட்டி சாப்டர் தானே. அர்ஜுனனின் விசாரணை என்ன கேட்கிறார், யார் சிறந்தவர், உருவவாதியா அல்லது அருவவாதியா? உருவமுள்ள பகவான் வந்து சிறந்தவரா, அந்த மாதிரி வழிபடுறவங்க வந்து மேம்பட்டவரா, இல்லை அருவவாதி வந்து அந்த மாதிரி வழிபடுறவங்க நல்ல இது என்னது ப்ராப்பர்லி சிச்சுவேட்டட், அவங்க வந்து நல்லவங்களா? நல்லவங்கன்னு இல்ல, எது பெட்டர் அப்படின்னு கேட்கறாங்க. பக்தியின் படிநிலைகள் அப்புறம் பார்த்தோம். பக்தியோட படிநிலை இந்த மாதிரி இரு, அது முடியலைன்னா இப்படி பண்ணு, அப்படி முடியல இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு 6-7 கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பகவானை நினைத்து பக்தி பண்ணலாம். கிருஷ்ணன் நம்மிடம் நேசிக்கும் குணங்கள் நிறைய பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம எல்லாம் அந்த மாதிரி குணங்கள்லாம் வச்சிருந்தோம்னாக்கா பகவானுக்கு நம்ம ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். அர்ஜுனனின் 6 கேள்விகள் கேட்க போறேன். அதுவும் இச்சாமி, எல்லாத்தையும் ஒரு இச்சாமி, எனக்கு வந்து ஆசையா இருக்கு, எனக்கு ஆசையா இருக்கு, என்னது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையா இருக்கும். க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞம், ஞானத்தின் விளக்கம். க்ஷேத்திரம்ங்கிற ஒரு கொஸ்டின், க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞம்னா என்னது, ஞானம் நாலேஜ் அப்படின்னா என்னதுன்னு. அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை, அந்த அறிவை ஞானத்தை பெறுவதற்கு என்ன வழிமுறை, அது படிக்கிறோம். அதெல்லாம் இந்த ஸ்லோகா நம்பர்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் ஞேயம், ஞேயம்னா என்னது, அறியும் பொருள், யாரை பத்தி படிச்சு ஞானம். ஓகே, அந்த ஞானத்தினால எதை பத்தி படிக்க போறோம், யாரை பத்தி படிக்க போறோம். பிரகிருதினா என்னது, இயற்கைனா என்னது, பிரகிருதினா இயற்கை. புருஷா மற்றும் அதன் ஒற்றுமை, பிரகிருதிக்கும் புருஷாக்கும் உள்ள என்ன சம்பந்தம், அது படிக்க போறோம். அப்புறம் என்னது, அறிவின் பார்வை, கடைசியில அதான் பார்க்கணும். 35 ஸ்லோகங்கள் இருக்கு. கொஞ்சம் எல்லாம் கடபடான்னு இருக்குது, சேஞ்ச் ஆல்சோ. நான் படிச்சு விடுறேன். பக்தி உச்சம் என்ற, இப்ப நம்ம இதுல என்ன சொல்றோம், பக்தி தான் உச்சம் எல்லாம். இப்போ நம்ம வந்து ஒரு புஸ்தகம், ஒரு கதை புஸ்தகம் வாங்கினாலும் என்ன பண்ணுவோம், ஸ்டார்டிங்ல கொஞ்சம் படிப்போம், அப்புறம் பின்னாடி படிச்சிடுவோம், அப்ப எண்டு தெரிஞ்சிடும் நமக்கு. அந்த மாதிரி இப்ப வந்து எண்டுல தான் வந்து கிரஸ்ட் ஆஃப் த மேட்டர் எல்லாம், அந்த என்ன புக்கோட என்ன சாராம்சமோ அது மோஸ்ட்லி எல்லாம் பின்னாடி எழுதிருவா, கன்க்ளூஷன் அந்த மாதிரி இருக்கும். சோ அது புரிஞ்சிடும். ஆனா இங்க பகவத்கீதையில என்ன கொடுத்துருக்கு, லாஸ்ட்ல வந்து ஞானம். இன்னையில இந்த 13வது சாப்டர்ல இருந்து ஞான யோகா தான் இருக்கு. அப்ப ஏன் பக்தி உச்சம் என்றால், நாம என்ன சொல்றோம், முதல்ல இருந்து பக்தி தான் உச்சம் அப்படிங்க. உச்சம்னா என்னது, பக்தியோட தான் தொண்டு புரியணும், பக்தி இருக்கணும் நமக்கு. பகவானை நம்புறதுக்கு பக்தியோட தான். பகவானுக்கு என்ன சொல்றாரு, எனக்கு நீங்க என்ன ஆஃபர் பண்ணாலும் பக்தியோட ஆஃபர் பண்ணுங்க, பக்தி தான் இம்பார்ட்டன்ஸ் சொல்றாங்க. சோ பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது, ஏன் கடைசியில வந்திருக்கு, பக்தி தானே பின்னாடி வரணும். ஏன்னா தட் இஸ் த கன்க்ளூஷன். தேர்ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன லாஸ்ட்ல வரும், அதுதான் எது எண்டோ அந்த இது. கௌசல்யா மாதாஜி மியூட் பண்றேன், திரும்பி அன்மியூட் பண்ணிடாதீங்க. அப்ப உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி ஒன்று. ஆக்சுவலி பார்த்தா பக்தி நமக்கு ஃபர்ஸ்ட் 6 வந்து இது கர்ம யோகா சொல்றாங்க, நடுவுல பக்தி யோகா, 7ல இருந்து 12 பக்தி யோகா சொல்றாங்க, 13ல இருந்து 18 ஞான யோகா சொல்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம என்ன பாக்குறோம், பக்தியோட இப்ப இந்த கர்ம யோகா என்ன பண்றோம், பக்தியோட கர்மா பண்ண, கர்மானா வேலை, பக்தியோட வேலை பண்ண. இப்ப ஞானமா எப்படி, பக்தியோட ஞானம் பண்ண. அந்த ஞானம் என்னத்துக்கு, பக்தி வளர்றதுக்கு தான் அந்த ஞானமே. சோ ஞானம் தான் அடிப்படை, சாரி பக்தி தான் அடிப்படை. அந்த பக்தியில தான் ஞானமும் பெறறோம், பக்தியில தான் நம்ம வந்து கர்மாவும் பண்றோம். பக்தி அந்த நடுவுல 6 சாப்டர் பக்தியை பத்தி இன்னும் நல்ல டீட்டெயில் நேத்தி பார்த்தோம். கன்க்ளூஷன்ல 12வது சாப்டர்ல பக்தி எப்படியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பகவானே வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு.
சோ என்ன ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து நம்ம என்ன பாக்குறோம், பக்தி தான். பக்தியை பேஸ் பண்ணி தான் கர்மாவா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும் நம்ம வந்து படிக்க போறோம். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1வது 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பது பற்றி விவாதிக்கின்றன. கடைசி 6 அறிவின் மூலம் அவை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. பக்தி தான். ஆனா அது அறிவு சார்ந்து அது எப்படி நம்ம வந்து பக்தியை கொண்டு வருது அப்படிதான் படிக்க போறோம். நடுத்தர 6 சாப்டர்ஸ் பக்தியை பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணா தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. ஆனா நல்லா இருக்கும். இந்த சாப்டர் ஆயாச்சுன்னா அப்புறம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எக்ஸப்ட் 15 சாப்டர் கொஞ்சம் மாதிரி இருக்கும், டெக்னிக்கலா இருக்கும். மாயாவிலிருந்து நம் பற்றின்மை மற்றும் மாயான்னு தெரியும் இல்லையா, பிரகிருத்தில என்ன இருக்கும், மாயா இருக்கும். அப்ப நல்லா எனிதிங் கிளிட்டர்ஸ் வில் பி மாயா. இதுவும் நமக்கு அட்ராக்ட் பண்றதுன்னா என்ன அர்த்தம், நம்ம பௌதிக உலகத்துல மாயால சிக்க போறோம்னு மனசுல தோணணும். ஏதோ நமக்கு வந்து வாங்கணும் பொருளாசை வந்துடுத்து ஏதோ இருக்குனாக்கா மாயில சிக்கிறோம்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி பொருள் உலகத்தில் தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. இதே லாஸ்ட் அத்தியாயம். அதான் ஞானம். ஞானம் அந்த மாதிரி ஒரு அறிவு நமக்கு கொடுப்பாங்க. மாயாவிலிருந்து தம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணனுடனான எங்கள் இணைப்பிற்கு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். எல்லாமே பக்தி தான் பேஸ். அப்புறம் ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணோம்னா படிக்க கிடைக்கும், இல்லடா கிடைக்குதுன்னு நான் படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் படிக்க போறீங்க? சாந்தி மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவங்க படிக்கட்டும் மாதாஜி. கௌசல்யா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இப்போ ஹேண்ட் ரைஸ் பண்ணிவாளுக்கு நான் சான்ஸ் கொடுக்குறேன், நீங்களும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க கொடுக்குறேன். சாந்தி மாதாஜி படிச்சுங்க. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं सैव क्षेत्रं क्षेत्रज्ञं एव च एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्री भगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतत् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து ஃபர்ஸ்ட் அர்ஜுனா என்ன கேட்கிறார்? அர்ஜுனா கூறுகிறார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை. இப்ப நம்ம தமிழ்லையும் போட்டிருக்க, அதனால ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கு, பிரகிருதிம் புருஷம் ச ஏவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞம் ஏவச்ச ஏவ எல்லாம் இது அண்ட் ஆல்சோ அண்ட் அதுதான் அர்த்தம். ஓகே, இந்த சைவ ஏவச்செல்லாம் வந்துட்டே இருக்கும். ச நிறைய வரும் அப்படின்னா அண்ட் தான் மீன்ஸ் மற்றும் மேலும் மற்றும் இந்த மாதிரி. அப்ப அதை வந்து புரிஞ்சுக்கணும். என்னது இயற்கை, பிரகிருத்தினா என்னது, தட் இஸ் இயற்கைனா என்னது, அதை அனுபவிப்பவன் யாரு, புருஷாங்கிறவன் யாரு, இந்த இயற்கை அனுபவிப்பவன் யாரு, களம் எந்த இடத்தில் இதெல்லாம் நடைபெறது, தட் இஸ் க்ஷேத்திரம், இந்த களம் இடம். அப்புறம் களத்தை அறிபவன், இந்த களத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அது வந்து க்ஷேத்ரஜ்ஞ, அதுக்கு பேரு. அப்புறம் அறிவுனா என்னது, ஞானம், இதை பற்றி புரிஞ்சுக்கிறது, அதாவது ஞானம். அறியப்படும் பொருள் எதை பத்தி நம்ம வந்து புரிஞ்சுக்க போறோம். ஒரு ஞானம் இருக்கு, சரி, அந்த ஞானத்தை பெறணும்னா அதுக்குள்ள என்ன இருக்கு, என்ன மேட்டர், ட்ரஸ்ட் என்னது, அதை எதை பத்தி படிக்கிறோம் அதுவும் தெரியும் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கொஞ்சம் டெக்னிக்கல், பட் புரிஞ்சிடும். ஆனா புருஷோத்தமர், அப்ப இது செகண்ட்ல என்ன சொல்ற, பகவான் சொல்ற 2ல 13.2 சொல்ற, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தின் மகனே, இந்த உடல் தான் களம். இப்ப ஆத்மா இருக்கு. ஆத்மா வந்து பேசணும்னு ஆசைப்படுறது, திங்க் பண்ணணும்னு ஆசைப்படுறது, சாப்பிடணும்னு ஆசைப்படுறது. என்ன பண்ண முடியும், இந்த உடல் இருந்தாதான் பண்ண முடியும். இது ஹியூமன் பீயிங் உடல் மாத்திரம் இல்ல, அது எறும்பு உடலா இருக்கட்டும், யானை உடலா இருக்கட்டும், நாய் உடலா இருக்கட்டும், பூனை உடலா இருக்கு, ஏதோ ஒரு உடல். அந்த உடல் எடுத்துட்டா அது எப்படி பிஹேவ் பண்றது, அதுக்கு எப்படி காது கண்ணு மூக்கெல்லாம் இருக்கும், அது போல அது வந்து யூஸ் பண்ணிக்கும். இப்ப நம்ம ஹியூமன் பாடியில இருக்கிறதுனால அது திங்கிங் பவர் கூட அதை யூஸ் பண்ணுவோம். சோ நம்ம வந்து க்ஷேத்திரம், இதுதான் நம்மளோட க்ஷேத்திரம். பாடி இஸ் அவர் க்ஷேத்திரம். அதுதான் அந்த ஆத்மா என்னது, இந்த பாடியை தான் யூஸ் பண்றது. இது இந்த இடத்தில், இந்த களத்துலதான் அது வந்து ஆக்டிவா இருக்கு. எல்லாம் அதுக்கு என்ன தோன்றதோ அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறது. இந்த உடலை தான் பயன்படுத்தணும். குந்தின் மகதே, இந்த உடல் தட் இஸ் களம் க்ஷேத்ரா என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் யாரு, ஆத்மா தான். நம்ம ஆத்மா, பரமாத்மா இப்போதைக்கு பரமாத்மா இல்லை, நம்ம ஆத்மா ஜீவாத்மா தான் இந்த உடலை அறிபவர். என் உடலை அறிபவர் யாரு, என்னுடைய இந்த ஆத்மை, நான்.
உங்களுடைய ஆத்மா உங்க உடலை பற்றி அறியும். அந்த மாதிரி அவருக்கு என்ன பேரு இங்க சான்ஸ்கிரிட்ல க்ஷேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகிறான். ஓகே, சார்ட் வந்து பிரகிருதி. பிரகிருத்தினா என்னது? இயற்கை. புருஷன் என்று இயற்கை அனுபவிப்பவன் யார்? க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா உடல். களம், தட் இஸ் சரீரம். எல்லாம் விதவிதமா பேர் போட்டிருக்கு. களம்னா தமிழ், உடலும் தமிழ் தான் சொல்லுவோம். சரீரம் வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு. இது க்ஷேத்திரம்னாலும் சான்ஸ்கிரிட் வேர்டு தான். அதே போல க்ஷேத்ரஜ்ஞம் அப்படின்னா என்னது? களத்தை அறிபவர் யார்? பரமாத்மா அனைத்து உடல்களையும் அறிந்தவர். ஆத்மா வந்து நம்ம உடலை பார்வையாக்கணும். நம்ம உடலை மாத்திரம் தான் அந்த ஆத்மாக்கு நம்ம இந்த உடலை மாத்திரம் தெரியும். பரமாத்மா அதே பரமாத்மா எல்லா உடல்லயும் இருக்கிறதுனால அவருக்கு எல்லா உடலை பத்தியும் அவருக்கு வந்து தெரியும். ஞானம். ஞானம்னா அறிவு. க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞத்தை புரிந்து கொள்வது, அதுதான் அறிவு. அப்ப அது வந்து இந்த மாதிரி ஸ்லோகம் நம்பர்லாம் கொடுத்துருக்கு. தட் இஸ் இன்மெட்டீரியல். இப்ப வந்து உள்ள போனப்பதான் தெரியும். ஞேயம். ஞேயம் என்னது? அறிவின் இலக்கு. இதெல்லாம் படிச்சு நமக்கு எங்க என்ன போகும், வாட் இஸ் த பர்பஸ், இது என்ன, இதெல்லாம் படிச்சு நமக்கு என்ன யூஸ் அப்படின்னா பரமாத்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். பரமாத்மாவோட இலக்குக்கு போறதுக்கு, அந்த இலக்கை அடைவதற்கு நல்லா புரிஞ்சு வரதுக்கு. இதனால இதுதான் இந்த வேர்ட்ஸோட மீனிங். அண்ட் வந்து ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு டயக்ராம் போட்டு காட்டியிருக்காங்க. 6 விஷயங்கள் கேட்கிறார். உடல்னா என்னது? உடலை அறிபவர் யாரு? ஞானம் என்றால் என்ன? ஞானத்தால் அறியப்படுவது என்னது? இயற்கை என்ன என்றால் என்ன? அனுபவிப்பவன் யார்? அந்த இயற்கையும் இயற்கையை யார் அனுபவிக்கிறாங்க? ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் விலையுயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. ஒரே நிலத்துல வந்து இப்போ ஒரு கிளைமேட்டிக் சேஞ்ச் வந்து, இப்போ நல்ல மழைக்காலத்தை ஏதோ விதைப்பாங்க, அது வந்து இட் இஸ் சூட்டபிள் ஃபார் மழைக்காலம். அது அறுவடையெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து இந்த குளிர்காலம் வரும்போது வேற பயிர் விடுவாங்க. அது குளிர்காலத்துக்கு வந்து அதே நிலத்துல வேற இடத்தையா விழுவாங்க இல்லையா? அந்த இதெல்லாம் சோ பண்ணிலாம் பண்ணுவாங்க. அப்புறம் வெயில் காலம் வரும். வெயில் காலம் போது என்னது? அதுக்கு தகுந்தா போல விதைச்சு அது வந்து வளர்ச்சி. அப்போ இந்த லேண்ட்லயே அவ்வளவு ஃபர்டைல் லேண்ட்ல நம்ம என்னெல்லாம் பயிரிடுறோம், அதுல நம்ம எவ்வளவு யூஸ் பண்றோம். அதே போலதான் நம்ம உடலையே நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், பல்வேறு ஞானங்கள் எல்லாம் பெறறதுக்கு நிறைய we can use our body for everything. ஏன்னா பிரெயின்ல கூட நம்ம வந்து ஃபுல்லா பிரெயினை யூஸே பண்றது இல்லையா? ரொம்ப கம்மி தான் நம்ம யூஸ் பண்றோம். இன்னும் நிறைய இருக்கு கெப்பாசிட்டி. அது அப்சர்வ் பண்றதுக்கு நிறைய கெப்பாசிட்டி இருக்கு. இப்ப மாதாஜி எனக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டம் சொன்னா, ஆனா ஈஸியா படிச்சுட்டாங்க. பாதி பயம், நம்மளால முடியாது நெகட்டிவா திங்க் பண்ணி முடியாதுன்னு நினைச்சுப்போம். முடியும் நினைச்சுன்னு பண்ணாலே ஒரு 50% நம்ம சக்சஸ் தான். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம மூளை அவ்வளவு கிராஸ்பிங் பவர் இருக்கு. எவ்வளவு வயசானாலும் நம்ம படிக்கலாம். சின்ன வயசுல நல்லாவே படிக்கலாம். அப்பெல்லாம் படிக்கலாம். இப்ப என்னால முடியாதுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இன்னும் 10 டைம் பண்ண மாதிரி இருக்கும். சின்ன வயசுல 2 டைம் படிச்சா வருமா இருக்கும். இப்ப 10 டைம் 15 டைம் 20 டைம் படிக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்லையே. ஆனா மூளையில அவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு. ஸ்பாஞ்ச் மாதிரி அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அண்ட் எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு வந்து இந்த அல்சைமர் டிசீஸ் எல்லாம் வராது அப்படின்றாங்க. ஓகே, அது சைடு பாயிண்ட் சொல்றேன். இப்ப நம்ம உடம்பு எப்படின்னாக்கா நிறைய கத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தப்படும் இந்த உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் விலையுயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. அது அதிகபட்ச லாபம் தரும். அப்ப நம்ம உடலும் வந்து இந்த லேண்ட் மாதிரி, ஃபர்டைல் லேண்ட் மாதிரி இருக்கு. எஸ். இயற்கை. பிரகிருத்தினா என்னது? அது வந்து கொஞ்சம் டீட்டெயில்ல பிக்சர் காட்டியிருக்காங்க. இது மலைகள், நதிகள் காட்டல, மரங்கள், ஆகாயம், ஸ்பேஸ், மழையும் இன்க்ளூட் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லாம் எனிதிங் இயற்கையா என்ன இருக்கோ இதெல்லாம் நம்ம மேன்மேட் இல்லையே. இதெல்லாம் செயற்கை கிடையாது, இதெல்லாம் இயற்கை. அதுதான் வந்து இயற்கைன்னு போட்டிருக்கேன். பிரகிருதி இது இயற்கை. அனுபவிப்பவர் யாரு? புருஷா. யாரு? ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி, இதெல்லாம் அனுபவிக்கிறோம். நாம தான் அனுபவிக்கிறோம். எப்படின்னு கேட்டிருந்தா எப்படி? காற்று. நம்ம எல்லாம் வீட்டுல ஏதாவது காற்றுக்கு ஏதாவது சிலிண்டர் வச்சிருக்கோம், அதை சுவாசிச்சுட்டு இருக்கோமா? இல்ல, வெளியில இருந்து வர காத்து தான் சுவாசிக்கிறோம். தண்ணி அப்படிதான், வெளியில இருந்து இது. சரி, இப்ப ஒரு பில்டிங் கட்டுறோம். எங்க இந்த மண்ணு, செங்கல்ல வாங்குறோம். கரெக்ட், பணத்தை கொடுத்து வாங்குறோம். இடம், அந்த இடம் பூமியில இருக்கிற இடம். இந்த பூமி யாருடைய சொந்தம்? பகவானுடையது. சோ எல்லாமே நம்ம வந்து அனுபவிக்கிறோம். பிரகிருதியில என்னெல்லாம் இருக்கோ அதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நம்ம அனுபவிக்கிறோம். அண்ட் இவர் கிருஷ்ணரும் அது வந்து பகவான் பரமாத்மாவும் இருக்கார். எஸ். ஷியாமலா மாதாஜி படிங்க. ஷியாமலா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. படிக்கிற மாதாஜி. அரே மாதாஜி. கிருஷ்ணாரே. ஷக்த்ரஞ்சம் சாபி மாம் வித்தி சர்வ ஷக்த்ரக்ஷே பாரத ஷக்த்ரக்ஷேத்ரங்கே யோர் ஞானம்
यत् ज्ञानं मदं मम हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா. இதுதான் ஞானம் அப்படின்னு நான் சொல்றேன். என்னது ஞானமா? பரதக்குல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். நீங்க இருக்கீங்க ஆல்ரெடி சோல், ஜீவாத்மாவா இருக்கீங்க எல்லா உடல்லையும். இன்னும் ஒரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு ஜீவாத்மா இருக்கு. ஆனா நானும் பக்கத்துல உங்க பக்கத்துல பரமாத்மாவும் இருக்கேன். அதை நல்லா புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். இதுதான் ஆக்சுவல் நாலேஜ். உடலை அறிவதும் உடல் வேற ஆத்மா வேறன்னு படிக்கிறோம் இல்லையா? இதுதான் இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. அதுதான் இம்பார்ட்டன்ட். வேற ஹிஸ்டரி ஜியாகிரபி எல்லாம் படிச்சுட்டு என்ன வேலைக்கு போறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் உபயோகப்படும். சர்டிபிகேட் எல்லாம் வாங்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். திரும்பி அடுத்த ஜென்மம் வரும்போது திரும்பி ஏபிசி A4 ஆப்பிள் இருந்து ஆரம்பிக்கிறோம். இது இந்த ஞானம் போகாது. இது வந்து நேத்தி பார்த்தோமே சூக்ஷ்ம உடல்ல இருக்கும். இது என்னெல்லாம் அறிவு நம்ம வளர்த்திக்கிறோமோ இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ், ஈகோ இதெல்லாம் இருக்கும் சூக்ஷ்ம சரீரத்துல. இந்த உடலை விட்டு போகும்போது சோல் மாத்திரம் போகாது, இதுவும் ஆன்மா மாத்திரம் போகாது, நம்மளோட சூக்ஷ்ம உடலும் சேர்ந்து போகும். அப்புறம் வேற உடல்ல போகும்போது அந்த சூக்ஷ்ம இதுவும் போகும். அப்ப சின்ன வயசுல இருந்தே நமக்கு இதெல்லாம் நல்லா புரிஞ்சுடும். அப்ப ஆத்மானா என்னது புரியலையே அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஒரு வயசு 2 வயசு குழந்தைக்கு ஆத்மானா எனக்கு தெரியும் அப்படி. இப்ப நம்ம பாக்கலாம், நிறைய வீடியோ எல்லாம் பாக்கணுமே, சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் அழகா என்னெல்லாமோ பகவானோட பக்தி பண்றதா, ராகத்துல பாடுறதா, என்னெல்லாம் பண்றது. எப்படி அது இது சாத்தியமாறுது? அவங்க எல்லாம் எங்க படிச்சிருப்பாங்க? 2 வயசு குழந்தை 5 வயசு குழந்தை என்னதான் ட்ரைனிங் கொடுக்க முடியும்? ஆனா அது வருதுன்னா அந்த பூர்வீக முன்னாடி இருந்த ஜென்மத்தோடு அந்த சூக்ஷ்ம சரீரத்தோட ஒரு ஆத்மா வந்து ஒரு உடல்ல புகுந்து அந்த குழந்தை ரூபத்துல வரும்போது என்ன, அந்த முன்னாடி ஜென்மத்துல உள்ளதெல்லாம் அதுக்கு அந்த பவர் இருக்கும். அதனால அது வந்து that child is able to say. சோ அந்த மாதிரி வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம உடலை உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். சோ இதுதான் ஆக்சுவல் ஞானம். இதுதான் வந்து நாலேஜ் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். பகவான் சொல்றாரு. எஸ் ஜானகிராமன் பூஜை இல்ல, ஜானகி மாதாஜி இல்லையா? ஜானகி மாதா. ஒரு நிமிஷம் இருங்க, இதுல ஸ்லோகம் இல்ல, ஒரு நிமிஷம். அப்புறம் உடல், ஒரு நிமிஷம் பிரபுஜி, ஒரே ஒரு நிமிஷம். உடல்ங்கிறது என்னது? அதுக்குதான் க்ஷேத்திரம், க்ஷேத்திரம் சொல்றோம். அப்ப அதுல என்னது? ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன், என்னது வைக்கப்பட்டவுடன்? ஆத்மா. ஆத்மா அலாங் வித் சூக்ஷ்ம சரீரம் ஒரு உடல்ல போன அப்புறம் என்னாகும்? அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். இந்த இயற்கையின் கட்டுப்பாடு என்னது? குணங்கள் நம்மள தாக்கும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் நம்மள அட்ராக்ட் பண்ணிடும். அதெல்லாம் மேக்னெட் மாதிரி இருக்கு. நம்ம சோலா இருக்கும்போது ஒன்னும் அட்ராக்ட் ஆகாது. சோல் வந்து ஒரு பாடி ஃபார்ம். அது யானை பாடியா இருக்கட்டும், குதிரையா இருக்கட்டும், கழுதியா இருக்கட்டும், இல்ல மனுஷ ரூபமா இருக்கட்டும், வந்தோடனே இதெல்லாம் நம்மள துத்திக்கும். இது வந்து இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் நம்ம எல்லாம் வந்து விடுறோம். ஏன்? ஒரு பாடி எடுத்துனதுனால. ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பது இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற உயிர் வாழிகளுக்கு அதிகாரம் இல்லை. நம்ம முதல்ல கட்டுண்டுதான் இருப்போம் அப்படின்னு இதை முடிக்கிறார். ஆனா இதுல இருந்து விடுபடலான்னு அப்புறம் சொல்லுவார். இது வந்து கட்டுண்டுதான் இருக்கும். நம்ம வந்து வேற வழி இல்லை. நம்ம வழியில வந்தாச்சுன்னா இது மூணும் நம்மள கட்டுண்டே இருக்கும். இப்ப நம்ம 6-7 மணிக்கு கிளாஸ் இருக்குன்னா சத்துவகுணம் இல்ல கிளாஸ் போ நம்மள தள்ளி விட்டுருக்கு. நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இப்ப வர முடியாது. ஏன்னா ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, வேலைக்கு போகணும், ஓவர் டைம் இருக்கும், இன்னைக்கு வேற ஏதாவது இருக்கும், அந்த மாதிரி போகும். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு சாட்டர்டே சம்திங். இல்ல தமோ குணக்காரி, இல்ல சோம்பேறி, என்ன இப்ப எல்லாம் படிச்ச என்ன திரும்பி இந்த ஆத்மா அதேதான், போர் அடிக்கிறது வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. சோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம. அப்ப அவங்கள சொல்லி குத்தம் இல்ல, அவங்களை என்ன ஆதிக்கம், இது என்னது மாயா வந்து எப்படி ஆதிக்கம் செலுத்துறதோ அது போல மனுஷன் வந்து பிஹேவ் பண்ணுவோம். இந்த சட்டத்தை மாற்ற உயிர்வாழிகளுக்கு அதிகாரம் இல்லை. உடலை அறிந்தவர் க்ஷேத்திர ஞானம். இப்ப க்ஷேத்திரம் பார்த்தோம். க்ஷேத்திரங்கிறது உடல். இந்த உடலை அறிபவர் யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா. நம்ம உடலை, ஒரு இண்டிவிஜுவல் உடலை அறிபவர் யாரு? ஆத்மா. எல்லா உடல்களையும் அறிபவர் பரமாத்மா. எப்படி அது ஒரு என்ன டிபிக்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா, 2 பறவைகள். ஒண்ணு வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கான், பரமாத்மா சாட்சி மாதிரி உட்கார்ந்து இருக்காரு, உள்ள இருக்காரு எல்லாரோட இதுலயும். அதனாலதான் மனசுல நான் தோணித்தேன், இப்படியே ஒரு ஆசைப்பட்டு நடந்து கொடுத்த அப்படிமாங்களே. இன்னும் பரமாத்மா இருக்கார், பகவானிக்கு பார்த்துட்டு இருக்காரு, நம்ம என்னெல்லாம் பண்றோம்னு சாட்சி ரூபத்துல இருக்காரு. தப்பு பண்ணினாலும் இருக்கார் சாட்சியா, நீ தப்பு பண்ணிருக்க, நான் பார்த்தேன், நான் தான் கவனிச்சுட்டே இருக்கேனே அப்படிங்கிற. சோ யாரும் பார்க்கல, நான் தப்பு பண்ண யாருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வாதிடலாம் நம்ம. ஆனா உள்ள பரமாத்மா இருக்காரு. அதான் வந்து உள் மனசு எல்லாம் சொல்றோமே, அதான் வேற வேர்டுல நம்ம பேசுறோம். ஆனா வந்து பரமாத்மா இருக்காரு, இஸ் த சாட்சி. இன்னொன்னு என்ன, படப்படப்படப்படான்னு ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது வந்து நாம்ங்கிறது ஆத்மா, என்னது ஜீவாத்மா. அது வந்து எல்லாம் அது பண்ணணும், இது பண்ணணும், பேசணும், கேட்கணும், அங்க போகணும், இங்க போகணும், எல்லாம் அது. ஆனா அதால ஒண்ணும் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு பாடி வேணும். அதனாலதான் ஹியூமன் பாடி, ஏதோ ஒரு பாடி எடுத்துட்டு இந்த பாடியை வச்சு எங்க வைக்கணும்? ஒரு கார், இது வந்து ஒரு கார்.
அது வந்து டிரைவர் மாதிரி. அப்ப கார் சும்மா போகுமா? போகாது. அந்த டிரைவர் உள்ள உட்காந்து அந்த மெக்கானிசம் யூஸ் பண்ணாதான் போகும். அப்ப இந்த பாடி சும்மா அந்த சோல் உள்ள இல்லைன்னா அந்த பாடி இஸ் டெட் பாடி. அப்ப அந்த சோல் உள்ள போயிட்டு அப்ப அதை பண்ணும்போது நம்ம நினைக்கிறோம் நான் தான் பண்றேன் அப்படின்னு. இல்ல, அந்த சோல் தான் பண்ண வைக்கிறது, அது இயங்க வைக்கிறது இந்த உடலை வைத்து. ஓகே, சோ அது ரொம்ப ஆக்டிவா இருக்கும். பரமாத்மா சாட்சியா உட்கார்ந்து இருக்கு. சோ இந்த உடலை அறிபவர் யாரு? க்ஷேத்ரஜ்ஞ. அது யாரு? ஆத்மாவும் பரமாத்மாவும் நம்ம உடலை அறிகிறார். அறிவு ஞானம் என்றால் என்ன? பொருளுக்கும் ஆவிக்கும், தட் இஸ் மெட்டீரியல் பாடிக்கும் சோலுக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிவது. என்னது அது ரெண்டும் எப்படி டிஸ்டிங்விஷ் பண்றது, எப்படி வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு அது புரிஞ்சுக்கணும் தான். நம்ம பாடி எப்படி இட் இஸ் மேட் ஆஃப் 5 மேட்டரால ஆயிருக்கு, இந்த பஞ்சபூதங்களால. ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இது நிலம், பூமி. நீங்க தமிழ்ல புரிஞ்சுக்கோ. காற்று, ஆகாயம். இது ஆகாயம். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். எஸ், நீர், நிலம், நெருப்பு, காற்று, நீர், ஆகாயம். நிலம், ஆகாயம், காற்று, நிலம், நெருப்பு. நெருப்பு, காற்று, ஆகாயம். நான் கரெக்டா தமிழ்ல போட்டு பாக்குறேன். காற்று, நிலம், நெருப்பு, நீர், ஆகாயம். நீங்க சொன்னது ஆர்டர்ல தான். குருராஜன் பிரபுஜி சொன்னது அதுதான் ஆர்டர் ஆக்சுவலி. நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம் சொல்லுவோம். இங்க வந்து மாதாஜி நீர், நிலம், ஆகாயம், காற்று, லாஸ்ட்ல இருந்து அந்த நெருப்பு. மாதாஜி ஆப்போசிட் சைடுல பாருங்க, கரெக்டா வரும். ஆப்போசிட் சைடுல நிலம், ஆப்போசிட் சைடுல நீர், அந்த மாதிரி ஆப்போசிட்ல பாருங்க, கரெக்டா வரும். ஆமா ஆமா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதான் கரெக்ட் மாதாஜி. ஓகே, வாட் எவர். எனிவே அந்த 5 வரணும், அவ்வளவுதான். அந்த 5 நம்ம பாடி வந்து பாடி இஸ் மேட் ஆஃப் தட். அப்ப இதெல்லாம் மேட்டர் இருக்கிறதுனால இது கிரியேட்டிவா இருக்கு, அது போல இது அழியவும் செய்யும். ஆனா நம்ம உள்ள என்ன இருக்கு? உள்ளனா என்னது? நாம தான் அது. அது என்னது? ஆத்மா. அது அழியப்படுவதும் இல்லை, அதுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, இருந்துட்டே இருக்கும். ஒரு பாடி வீக் ஆச்சுன்னா இந்த பாடியை வச்சு யூஸ் இல்ல, காலு சரியில்லை, கையும் சரியில்லை, காதும் கேட்கறது இல்ல, இந்த பாடியை விட்டு வேற ஒரு சின்ன குழந்தையோட பாடியில போயிடும். அது ஹியூமன் பாடியா போகுமா, கழுத பாடியில போகுமா, கரப்பாம்பூச்சி பாடியில போகுமா தெரியாது. அதுதான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அதுதான் ஏதோ ஹியூமன் பாடி எடுத்தோட இனிமே எந்த ஹியூமன் பாடியும் எடுக்கதான் போறோம்னா நிம்மதியா இருந்துடலாம். இந்த ஜென்மத்தை என்னத்துக்கு பண்ணோம் பக்தி, அடுத்த ஜென்மம் பாத்துக்கலாம் சொல்லுவானா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். இல்லையே, இந்த ஹியூமன் பாடியில நம்ம தான் பகவான் பக்தி பண்ணலன்னா கீழே விழுறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. நம்பி அந்த அந்த என்னது வாட்டர்ல இருக்குமே, தண்ணியில இருக்கிற அந்த மாதிரி மைக்ரோ அந்த இதெல்லாம் பறந்துருவோம். அப்படியே ஆரம்பிச்சு இப்படியே மேல வரதுக்கு இன்னும் நிறைய யுகம் இருக்கும். அதனால நம்ம வந்து இப்போ 98 இந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸும் 98ல இருக்கும். ஒரே ஒரு 99ல பாம்பு இருக்கு. அதை வந்து தப்பிச்சு ஒரு ஹோமுக்கு போயிடணும். அவர் பேக் டு காட் ஹெட். பசங்களுக்கு இந்த மாதிரி சொன்னா அவர் புரியும், அதனால சொல்றேன். ஆமா, ஒரே தாவு அங்க போனோம். இல்ல நம்ம இந்த இது சரியா பண்ணலன்னா பக்கத்துல பாம்பு வந்து கடிச்சு நம்மள அஞ்சல போயிட்டிடும் அப்படின்னு ஆணும் பார்த்துட்டு இருக்கணும் குழந்தைகள். அப்ப நம்ம வந்து பேக் டு காட் ஹெட், அந்த ஹோமுக்கு போயிடணும். ஒரு வாட்டி ஹோம் போனா திரும்பி விளையாட மாட்டோம்னா நல்லா புரியும் அவங்களுக்கு. அதே போலதான் நம்மளும் அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். சோ நம்ம வந்து நல்லா இப்ப ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கோம், நல்லா புரியற சக்தி இருக்கு, பகவானை ஸ்துதிக்கிற இது திறமை இருக்கு, எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் கரெக்டா எல்லாருக்கும் வரணும் தோன்றது இல்லையா? வரணும் தோன்றது மாத்திரம் இல்ல, தடங்கள் இல்லாம உங்களுக்கு எல்லாம் வர முடியறதே. சோ அதுக்கும் பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி இதுல இருந்து இன்னும் முன்னேறதான் பார்க்கணும். அதனால சரி படிச்சாச்சு ஆச்சு, என்ன சர்டிபிகேட் கிடைச்சதா, நம்ம என்ன பௌதிக படிப்பு இல்லையே, ஏதோ சர்டிபிகேட் அடுக்கி வச்சணும் அதனால ஒரு ஜாப் கிடைச்சது, அந்த மாதிரி கிடையாது. இதுல நீ இதை நிலம், நெருப்பு, காற்று இதனால என்னோட உடல் இருக்கு அப்படின்னா எவன் ஜாப் கொடுப்பான்? ஒண்ணும் கிடையாது. இது அது இல்ல, இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம வந்து ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம வேற படிப்பெல்லாம் படிக்கிறோம், சர்டிபிகேட் வாங்குறோம், அது வந்து ஜாப், பௌதிக படிப்பு அதெல்லாம். இதுதான் ஆக்சுவல் படிப்புன்னு பகவானே சொல்ல. அப்ப இதை நம்ம வளர்த்திக்கணும். இப்ப நம்ம வந்து பேசிக் ஸ்டெப்ல தான் இருக்கும், இது மாதிரி முள்ள நம்ம வளர்த்திக்கணும். அப்புறம் அறிவின் பொருள் என்னது? ஞேயம். என்னத்தை படிக்க போறோம்? படிச்சு எங்க இலக்கா? ஞேயம். நாம் யார் அது படிக்கணும். ஓ இதுல வந்திருக்கா, நம்ம இது முன்னாடி வரலையோ, என்னமோ நான் வந்திருக்கேன்னு பேசிட்டு இருக்கேன், இல்ல வந்திருக்குமா இருக்கும், எனக்கே ஒரே கன்ஃபியூஷன். 4-5 கிளாஸ் போயிட்டு இருக்கேன், எந்த கிளாஸ்ல என்ன சொன்னேன்னு தெரியல. ஓகே, கிராஸ் பாடி. இப்ப நம்ம உடல்ல பாக்குறோமே, அந்த உடல் என்னது? கிராஸ் பாடி. அப்படின்னா ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. எஸ், அது வந்து சட்டில் பாடி. அதுல என்ன இருக்கும்? கிராஸ் பாடியில என்ன இருக்கு? இப்ப பார்த்தோமே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். எஸ், அது எனக்கே வந்துடுது இப்ப நல்லா. கிராஸ் பாடி. அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற பாடி பேர் என்னது? சட்டில் பாடி. சட்டில் பாடினா சூக்ஷ்ம சரீரம். அதுல என்ன இருக்குமா? மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ்.
நமக்கு இப்ப என்னெல்லாம் இன்டெலிஜென்ஸ் வளர்த்துக்கிறோமோ, என்னெல்லாம் மைண்ட் எல்லாம் ரொம்ப இதோட எல்லாம் இப்படி பண்ணிக்கிறோமோ, அடுத்த உடல் எடுக்கும் போது இந்த ஆத்மாவும் இதுவும் சேர்ந்து அந்த மாதிரி குழந்தை உடல்ல போயிடும். அண்ட் கண்டிப்பா இவ்வளவு நம்ம பக்தி பண்ணும்போது பகவான் என்னன்னு சொல்லுவார், உனக்கு நல்லா பக்தி வருதே, சரி திரும்பி ஒரு உடல் கொடுக்குறேன், எது ஹியூமன் பாடி உடல் கொடுக்குறேன், இன்னும் நல்லா பக்தி பண்ணுன்னு கொடுக்குறான். அது இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி கழுதையோ குதிரையெல்லாம் போக மாட்டோம், டெஃபினட்டா மாட்டோம். ஆனா பண்ணிட்டு இருக்கணும் ரெடியா. இது பகவான் உலகத்துக்கு போயிடுவோம் அது தெரியாது, ஏன்னா அதுக்கு பாசிங் மார்க் 100%. இங்க மாதிரி நம்ம பௌதிக 35% மார்க் எல்லாம் கிடையாது. அங்க போறதுக்கு 100% மார்க் கிடைச்சாதான் பகவான் உலகத்துக்கு போக முடியும். இப்ப 99 தான் வாங்கியிருக்கோம்னா இன்னும் அந்த 1% பர்ஃபெக்ஷனுக்கு திரும்பி உடல் எடுக்கணும். அப்ப திரும்பி நம்ம வந்து கழுதை உடல் எல்லாம் கொடுக்க மாட்டோம், ஹியூமன் பீயிங்கா தான் கொடுக்கும். அது வந்து இன்னும் வரப்போற சாப்டர்ல நம்ம பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ இது வந்து உடலை விட்டு போறது இல்லையா, ஆத்மா போற போது என்ன போகும், இந்த சட்டில் பாடியை எடுத்து போகும். சட்டில் பாடியில என்ன இருக்கு, மைண்ட், ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ. ஃபால்ஸ் ஈகோனா என்ன அர்த்தம்னா நான் தான் பண்றேன்னு ஒரு எண்ணம் இருக்குமே, அது மனம் புத்தி அகங்காரம். மனம் புத்தி அகங்காரம், எஸ், அதெல்லாம் தான். சோ இதெல்லாம் எடுத்துட்டு தான் சோல் வந்து வெளியே. சோல்ங்கிறது என்னது, சச்சித்தானதா, எப்பவும் நிலை பற்றி இருக்கும், எப்பவுமே இருக்கப்பட்டது, எப்பவும் ஆனந்தமானது, எப்பவுமே இது என்னது கான்சியஸா உள்ளது, எப்போ இருக்கு, அந்த உணர்வோட இருக்கிறது, உணர்ச்சி, அந்த உணர்ச்சியோட இருக்கிறது. ஸோ இது ரெண்டும் தான் உள்ள அதோட லேயர்ஸ். திஸ் ஆர் ஆல் தி லேயர்ஸ் அண்ட் திஸ் இஸ் சோல். சோல்ல எல்லாம் ஒன்றும் பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அது நம்ம பார்த்தோமே, அதுக்கு சைஸ் என்னது 1/10,000, the tip of the hair. தலைமுடி இருக்கு, அது ஒரு டிப்ல 10,000 கட் பண்ணி அது ஒரு பாகம் எவ்வளவு சின்னதோ அவ்வளவுதான் அந்த சோல் சைஸ். ஆனா ஒரு பவர் இருக்கு, அவ்வளவு பவர். வாட்டி இந்த உடல்ல இருந்து வெளியில் போயிடுச்சுன்னா அவர் பாடி பிகம் டெட் பாடி, திரும்பி உள்ள கூடி வர முடியாது. அந்த டிரைவர் ஏதோ திரும்பி வராரு, ஓட்டுறாரு, திரும்பி போறாரு, வெளியில திரும்பி வராரு, காரை வேணா அப்படி ஓட்டலாம், நம்ம பாடி எல்லாம் அப்படி பண்ண முடியாது. ஒரு வாட்டி வெளியில போச்சுன்னா போச்சு, அப்புறம் வேற உடல் தான் அது எடுத்துக்கும். எஸ், இது ஆத்மா. எஸ், அப்ப ஆத்மாக்கும் பரமாத்மாக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர், ஆத்மா வந்து சொந்த உடலை மட்டும் அறிபவர். பரமாத்மா உன்னத உரிமையாளர், அவர் தான் வந்து ஆக்சுவல் இது ப்ரொப்ரைட்டர், ஓனர் அப்படி வச்சுக்கலாம், மற்றும் கட்டுப்பாட்டாளர், ஹி இஸ் அ சுப்ரீம் கண்ட்ரோலர். ஆத்மாங்கிறது என்னது, இரண்டாம் தரம், நம்ம உடலை மாத்திரம் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும், உடமையாளன் மற்றும் கட்டுப்பாட்டாளர். பரமாத்மா எப்படி வீழ்ச்சி அடையாதவர், தவறெல்லாம் செய்ய மாட்டார், என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர், சுப்ரீம் அவர். ஆத்மா எப்படி வீழ்ச்சி அடைபவன் மற்றும் கீழ்பட்டவன். எப்பவுமே பரமாத்மா கீழே தான் நம்ம இருக்கோம், நம்ம வந்து சர்வ் தான் பண்ணுவோம் எப்பவுமே, we are the servitor of the Lord அப்படி சொல்றோமே. அண்ட் வீழ்ச்சி அடைபவன், நம்ம வந்து தப்பெல்லாம் செய்யலாம். எஸ், ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. ஹேண்ட்ரைஸ் பண்ணிருங்க, திரும்பி லோவர் பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்கா படிங்க. ஆத்மாவுக்கு பரமாத்மா வித்தியாசம். பரமாத்மா எல்லா இல்ல பிரபுஜி ஸ்லோகம் படிங்க. ऋषिभिर् बहुधा केदं सन्दोभिर् विविधै पृथक् ब्रह्म सूत्र पदैश्च सैव हेतुमत् विनिश्चिதை. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நல்லா படிச்சாரு. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. அறிவுனா என்ன சொன்ன, நம்ம களம்ங்கிறது என்னது, இந்த உடல்ல தான் அது வந்து வேலை செய்யுது. அண்ட் இந்த செயல்களை அறிபவன் யாரு, இந்த ஆத்மா. இதுதான் அறிவு, இதை பத்தி தான் நம்ம வந்து படிக்கிறோம். பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. நிறைய முனிவர்கள்லாம் இதை பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. எது காரணம் என்னது, நம்ம இந்த உடல் எடுத்திருக்கோம், என்ன காரணத்துல எடுத்திருக்கோம், இதனோட விளைவு என்னது, அதெல்லாமும் இவங்க எல்லாம் வந்து நிறைய அறிவாளிகள், ஞானிஸ் இல்லையா, அவங்க வந்து இதெல்லாம் நிறைய பதங்கள்லாம் எழுதியிருக்காங்க, நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அப்புறம் ருக்மணி மாதா ஒரு நிமிஷம் இல்ல வரல, கூண்டில் பறவை, நான் அதுக்குள்ள உங்க பேரு சொல்றேன், இந்த ஸ்லோகம் வரல. ஓகே, இப்ப நம்ம எப்படின்னா, நான் உங்களை கூப்பிடுறேன் ஒரு நிமிஷம். நம்ம எப்படின்னா, ஆத்மா வந்து ஒரு கூண்டுல இருக்கிற பறவை மாதிரி தான். இந்த உடல்ங்கிற கூண்டுல நம்ம உட்கார்ந்து இருக்கோம், வெளிப்படுறோம், திரும்பி வேற உடலுக்குள்ள போயிடும், திரும்பி வெளிப்படுறோம். அப்படின்னா என்னது, பாடி இருக்கிறது, நம்ம வெளிப்படுறோம், திரும்பி வேற ஒரு கூண்டுக்குள்ள போறது. ஏன் அப்படி, நம்மளோட கர்மா, நம்மளோட என்னெல்லாம் நம்ம கர்மா பண்ணிருக்கோமோ அக்கார்டிங்லி வி கெட் a body. மோசமான கர்மா பண்ணோம்னா கீழ் இதா கிடைக்கும், நமக்கு சின்ன சின்ன கிருமிகள் அந்த மாதிரி கிடைக்கும். நல்லா கர்மா எல்லாம் பண்ணிட்டோம்னா வேற ஒரு ஹியூமன் பாடி. ஆனா இங்க இதை விட்டு எங்க போறது இல்லை, நம்ம பகவான் உலகத்துக்கு போக முடியாது. ஏன்னா அவ்வளவு நம்ம இன்னும் தேர்ச்சி பெறல, 100% மார்க் வாங்கினா தான் போக முடியும். நமக்கு இன்னும் கம்மியில பேசிக் லெவல்ல தான் இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து பண்ணோம், என்னது பக்தி மார்க்கத்தை இன்னும் நல்லா முயற்சி எடுக்கணும். அப்ப நம்ம ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த பாடிக்கு தான் முலாம் பூசிட்டு இருக்காங்க.
நம்ம இந்த பாடின்னு இருக்கு, இந்த பாடிக்கு நல்லா அலங்காரம் பண்ணி சிங்காரிச்சு முடிச்சு எல்லாம் சொல்லுவோமே, அதை பண்ணிட்டு இருக்கோம். தவிர அந்த ஆத்மாக்கு ஃபுட்டு போடுறதே இல்லை. நமக்கு நல்லா சாப்பிடுறோம், எனக்கு நாக்குக்கு டேஸ்டா இருக்கு, எனக்கு வந்து கண்ணுக்கு நல்லா தெரியறது, அதனால அது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன் வாட்டு பார்த்தா எனக்கு பிடிக்கிறது, அதனால போட்டுக்கணும். அந்த மாதிரி கண்ணுக்கும் காதுக்கும் மூக்குக்கும் புலனை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம இருக்கோமே தவிர, ஏன்னா இதெல்லாம் முலாம் பூசினா அப்படி பாக்கிறதுக்கு நல்லா பலான்னு இருக்கும், அதனால பூசுறா கண்ணுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் பெருமையா சொல்லுவாங்க. ஆனா உள்ள ஆத்மா என்னது ரொம்ப சோகமா இருக்கு. இன்னும் நான் அங்கேருந்து வந்திருக்கேன், என்னை விடுதலை பண்ணுங்கப்பா, சீக்கிரமா எனக்கு வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க. அதால ஒண்ணும் பண்ண முடியாது, அது பாடியை வச்சுதான் யூஸ் பண்ணுது, அந்த பாடியை வச்சுதான் சொல்ல வைக்கிறது. அப்ப வந்து அது சோகமா இருக்கு. உடலுக்கு நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், உடல் நல்லா வளருது. ஆனா ஆத்மாக்கு என்னது, அதுக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் என்னது, ஹரே கிருஷ்ணா பகவானை நினைக்கிறது தான் அவருக்கு சாப்பாடு. அப்புறம் என்னது இது போட்டு பஞ்ச கோஷா அப்படிங்கிறது 5 உடல்கள் என்றால் என்ன? ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது அன்னமய கோஷா. கோஷாங்கிறது ஒரு என்னது, ஒரு என்னது அன்னமய கோஷா, ஒரு என்னது, ஒரு சொல்றேன், அது வேர்டு வரும். ஓகே, இப்ப வந்து பேசிக்கா நம்ம என்ன இருக்கோம்னா, ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை என்னது, பால் கழுவும், சாப்பிடணும் அந்த. அப்போ அந்த அறிவு என்ன இருக்கும், சாப்பிடணும், உடம்ப வளர்த்துக்கணும், அந்த ஒரு இதை உடம்பு வளர்த்தணும் கூட தெரியாது. அன்னமயா எல்லாமே, எறும்புல இருந்து எந்த உயிர் வழியா இருக்கட்டும், ஃபுட்டு ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன வேண்டியிருக்கு, ஃபுட்டு தான் வேண்டியிருக்கு. அப்போ இந்த உடல்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபுட்டு வேணும். அப்படி அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பக்குவம் வந்து என்ன ஆகும், பிராணமயா கோஷா. இது அன்னமயாக்கு போடுறது உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு. ஃபர்ஸ்ட் அன்னமயா, அதனால என்ன வளருது, உடல் வளருது. அடுத்து பிராணமயானது ஆற்றலால் ஆன உடல், நமது உயிர் சக்தி அல்லது பிராணன், இரத்த ஓட்டம் நிணநீர் மற்றும் நரம்பு மண்டலங்களில் பாய்கிறது. இது வந்து பிராணமய கோஷா. அப்புறம் என்னது மனோமயம் என்னது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்ம வந்து இவால்வ் ஆகிட்டே வரும். ஃபர்ஸ்ட் ஒரு அன்னமயாலதான் இருக்கும், அதுக்கப்புறம் முள்ள பிராணத்தை பத்தி நமக்கு தெரியறது, அந்த சக்தியை வளர்த்துக்கிறதுக்கு எல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் மனோமயம், மனசால நம்ம வந்து கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணிக்கிறோம். மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள், இது ஈகோ உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையின் வீடு. இதெல்லாம் ஈகோ உணர்ச்சி எல்லாம் இதுல வந்து குடிக்கொண்டிருக்கும், மனோமயத்துல அதெல்லாம் இருக்கும். அப்புறம் என்னது, அது கொஞ்சம் அதை வந்து தேர்ச்சி பெற்று கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரும்போது விஞ்ஞானமயா, ஞானத்தாலான உடல், அறிவு மதிப்புகள் நிறைய படிக்கலாம். ஞானத்தால் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்றோம், நிறைய வந்து விஷயங்களை கற்றுக்கிறோம் அந்த மாதிரி. அப்புறம் நம்பிக்கைகள், ஞானத்தை கற்றுக்கிறது மாத்திரம் இல்ல, நம்பிக்கையும் வருது நம்ம. மற்றும் சரி தவறு என்கிற பேதபாவம் என்னது, நமக்கு அது உள்ள இது டிஃபரன்ஸ் தெரியாது, எது பண்றது கரெக்ட், எது பண்ணக்கூடாது, அந்த இது நமக்கு தெரியாது. அப்ப விஞ்ஞானமயம் எங்கேயாவது இன்வால்வ் ஆயிட்டு வந்திருக்கோம். முதல்ல ஒன்லி அன்னமயில தான் இருந்திருக்கோம். மெதுவா நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆகி பிராணமயால வந்து, மனோமயால வந்து, விஞ்ஞானமயால வந்தாச்சு. விஞ்ஞானமயால நம்ம என்னெல்லாம் படிக்கிறோம், அறிவை வளர்த்திக்கிறோம், எது நல்லதுன்னு பாகுபாடு பண்ணறதுக்கு நம்ம புரியறது. அப்புறம் கடைசியில என்னது ஆனந்தமயா. இதெல்லாம் படிச்ச பிறகு கடைசியில என்ன நம்ம இதுல வந்து சேரறோம், ஆனந்தமயம், உணர்வின் உடல். இது வந்து கான்சியஸ் உடல் நமக்கு கிடைக்கிறது. மிக நுட்பமான உடல், பிரபஞ்ச உணர்வுடன் ஒன்றாக நாம் உணரும் பேரின்பம். மெடிடேஷன், ஹரே கிருஷ்ணா நாம ஜபம், இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சு வருது. சோ பஞ்சகோஷா அப்படின்னா 5 உடல்கள் தான், கோஷா உடல்கள்னே வச்சுக்கலாம். அப்ப என்ன உடல்னா அதேதான், ஒரு லேயர் தான் போட்டுருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு எக்ஸ்ட்ரா சைடு பாயிண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு இதுல எல்லாம் வராது. ஆக்சுவலி இட் இஸ் டூ ஏர்லி ஃபார் யூ டு அண்டர்ஸ்டாண்ட். செகண்ட் லெவல் எல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கே புரிஞ்சு வரும். எஸ், இதை யார் படிக்க போறீள்? ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி படிங்க, சொன்னேனே ருக்மணி மாதாஜி படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கோ சீக்கிரம். படிக்கிறேன் மாதாஜி. கண்ணாடி பொண்ணு படிங்க. மகாபூதான யகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச இந்திரியாணி தட்சகம் ச பஞ்ச நேத்ரய கோசாரா யுக்தாச்வேஷ சூகம் துகம் சங்காதச்ச சேதனா திருதி ஏகச்சேத்திரம் சமாசேனா ச விகாரம் உதான ஹிருதயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, 13.6 பஞ்சபூதம், அகங்காரம். இப்ப நீங்க சொன்னால யார் சொன்னா, சாந்தி மாதாஜி. அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள்,
மனம் 5 புலன்கள் புலன் பொருட்கள். நம்ம இந்த காது கண்ணு மூக்கு இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், சென்ஸ் இது. அப்புறம் வந்து அதோட சென்ஸ் ஆர்கன்ஸ், இதெல்லாம் சென்ஸ் ஆர்கன். அதை வச்சு நமக்கு பார்க்கிறோம், கேட்கிறோம். இதெல்லாம் வந்து 10 புலன்கள் அண்ட் புலன் பொருட்கள். இதெல்லாம் புலன் பொருட்கள். புலன்கள் என்னது? காதால் கேட்கறது, பாக்குறது, இதெல்லாம். இது எல்லாமே சேர்ந்து அப்புறம் என்னது இன்னும் இருக்கே, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. எஸ், இது வந்து சைடு அசைட் பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காது, படிக்கலாம் கொஞ்சம். அதை பத்தி இன்னும் டீடைல். பிரகிருதி, ஜட இயற்கை. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, ஜட இயற்கை பரமாத்மாவுடன் இணைந்து வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத பௌதிக ஜட பொருள்கள், வெளிப்படுத்தப்படாத பௌதிக ஜட பொருள் உலகம், தட் இஸ் மகத்தத்துவம் வெளிப்படுகின்றன. என்னது பொறுத்திருக்கு? ஜட இயற்கை பரமாத்மாவுடன் இணைந்து வெளிப்படையான வெளிப்படுத்துபவையான இல்லை வெளிப்படுத்தப்படாத, மேனிஃபெஸ்டட் ஆர் அன்மேனிஃபெஸ்டட், அந்த மாதிரி பௌதிக ஜட பொருள் உலகம் கிரியேட் ஆயிருது. என்னது? அதுக்கு பேரு மகத்துவம். அது வந்து வெளிப்படுத்துகிறது. இது ஆன்மாவின் செயல்பாடு களம் ஆகும். அனைத்து பொருள் படைப்புகள் மற்றும் உடல்களை உருவாக்கும் 24 பொருள் கூறுகள் உள்ளன. இந்த இப்ப நம்ம படிச்சோமே, அதுல 24 இருக்கும். 5, 10, 15 அப்படின்னு பார்த்தா 24 இருக்கும். 24 பொருள் கூறு இங்கே கொடுத்திருக்கேன், பார்க்கலாம். 24 பொருள் கூறுகள் உள்ளன. இந்த 24 தொடர்பு தான் ஜட உலகில் நடக்கும் அனைத்தையும் உருவாக்குகிறது. ஆத்மாக்களாகிய நாம் இந்த தொடர்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், ஆனால் அவைகளால் பாதிக்கப்படுகின்றன. ஏனென்றால் நாம் வசிக்கும் ஜட உடல்களுடன் நாம் அடையாளம் காண்கிறோம். நம்ம வந்து we are getting affected. இப்ப என்னெல்லாம் கூறுகள் என்னது? பெரிய கூறுகள் என்னது? பஞ்சபூதம். இப்ப பார்த்தோம், நிலம் நீர் காற்று ஆகலாம். 5 என்னது? பூமி, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதான் நிலம்க்கு பூமி போட்டு. அப்புறம் ஞானத்தை பெறும் புலன்கள் என்னது? 5. கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். புலன் பொருள்கள் என்னது? 5. காணுதல், கேட்குதல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல். அதே போல கர்மத்தை செய்யும் புலன்கள். அந்த கர்மா பண்றதுக்கும் நம்ம இது இருக்கு, பாடியில இன்ஸ்ட்ருமெண்ட். என்னெல்லாம்? குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு. இது அந்த 5 வந்து கர்மத்தை செய்யும். இதனாலதான் ஆக்ஷனை பண்றோம். அப்புறம் நுட்பமான கூறுகள் எது வந்து இந்த சூக்ஷ்மமா இருக்கு, அது என்னது? மனம், புத்தி, அகங்காரம். அது 1. இந்த 3 + 5 + 5 + 5 இதெல்லாம் 20, 23. அப்புறம் ஜட இயற்கை 3 முறைகள். என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ. இது எல்லாமே சேர்த்து 1. அப்ப இதெல்லாமா சேர்த்து 24 ஆகும். இந்த லெவல்ல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். டோன்ட் பாதர் மச். என்ன புரியலையே மாதாஜினா, இந்த சாப்டர் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே போல உங்களுக்கு 15வது சாப்டர்லயும் இருக்கும். ஆனா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா படிக்க வந்துடும். இது ஐ டோன்ட் நோ ஹவு டு எக்ஸ்பிளைன். இன்னும் ஃபர்தரா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. இப்ப புத்தி, அகங்காரம், அதெல்லாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது? சோ எனக்கு தெரிஞ்ச போல நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். யார் படிக்கிறீங்க? கௌசல்யா மாதாஜி படிங்க. பிரவீணா மாதாஜி படிக்கலையா? பிரவீணா மாதாஜி படிச்சுன்றதுனாலே ஓகே. யாரு ஃப்ரீயா இருக்கீங்களோ படிங்க. கௌசல்யா மாதாஜி ஃப்ரீயா இருக்காங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, படிங்க. इच्छा द्वेष सुखम दुःखम संकादस्येतन त्रितिकी. மாதாஜி என்ன படிக்கிறீர்கள்? ஸ்கிரீன்ல பாக்கணும். ஸ்கிரீன்ல என்ன இருக்கு அதை படிங்கோ. நீங்க எதை படிக்கிறீர்கள் எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. கௌசல்யா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல, அதனால மியூட் பண்ணிட்டேன். கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. அமானித்வம் மதம் வெத்வம் படிங்க. यदिमा தெரியலையா உங்களுக்கு? ஸ்கிரீன்ல தெரியலையா? ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. உங்களுக்கு நெட் ஸ்லோ அப்போ. ஓகே, நான் படிச்சோம். அமானித்வம் மதம் வித்வம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஸ்வங்க புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமதிச்சித்தத்வம் இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்வஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. வேறு இதுதான் நாலேஜ், இதை தவிர வேற ஒன்னும் நாலேஜ் இல்லைன்னு என்ன சொல்றேன். இப்போ தமிழ்ல பார்க்கலாம். அடக்கம், கர்வமின்மை,
அஹிம்சை, பொறுமை. இதுதான் இதெல்லாம் நம்ம படிச்சோமே, அமானித்துவம், மதம்பித்துவம், இதேதான். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை. ஐ திங்க் ஐ டோன்ட் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், எல்லாருக்கும் புரியுது. தளராமை, தளராமைனாக்க என்னது? எனக்கு என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த தோல்வி ஏத்துக்கிறாங்களே, அந்த மாதிரி இல்லை. நோ, தளர மாட்டேன், நான் வந்து இதுதான் ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல். என்றெல்லாம் அவங்க அட்ராக்டிவா தோணுது. கண்ணுக்கு ஏதோ அட்ராக்டிவா இருக்கா, பி அவே ஃப்ரம் தட். காதுக்கு ஏதோ அட்ராக்டிவா இருக்கா, பகவானை தவிர. பகவான் பாட்டு கேட்க பிடிக்கணும், அதுல இருந்து தூரக்க வேண்டாம். பகவானை நினைத்து பகவானை பத்தி எது இருந்தாலும் அதை வந்து எஸ் அலோவ். அதை தவிர வேற என்ன இருக்கோ மெட்டீரியல் வேர்ல்ட்ல அதை வந்து அட்ராக்ட் பண்றதுன்னா அதுல இருந்து நம்ம வந்து விலகி இருக்கிறது. துரத்தல். பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். அதான் இங்க ஜென்ம மிருத்யு ஜராபியாதி அது போட்டிருக்கு. ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா தெரியும், இது வந்து பிறந்திருக்கு. குழந்தை மாத்திரம் இல்ல, நம்ம எல்லாருமே பிறந்திருக்கணும்னா நமக்கு ஒரு இறப்பு இருக்கும், முதுமை வரும், நோய்களும் வரும். இதை வந்து நல்லா புரிஞ்சிருக்கணும். ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். நல்லா நமக்கு அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்ப என்ன ஆகுனாக்கா, ஆஹா நான் முதுமை ஆயிடுத்தேன், நான் நினைக்கவே இல்லை, நோய் வந்து விடுத்தேன், நான் நினைக்கவே இல்லை, வரதான் செய்யும். ஒரு பாடின்னு வந்தா அதுக்கு இறப்பும் இருக்கும், முதுமை இருக்கும், நோய் இருக்கும். அக்செப்டன்ஸ் வந்துடும். இதெல்லாம் தெரிஞ்சணும்னா அக்செப்டன்ஸ். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். பந்தம்னா டூ மச் ஓவர் அட்டாச்மெண்ட். இப்ப ஜாஸ்தி வந்து நான் இல்லைன்னா இந்த வீடு எப்படி இருக்குன்னு தெரியுமா எல்லாம் சில பேர்லாம் தம்பட்டம் பிடிச்சு பேசுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா போயிடும். இன்ஃபேக்ட் நல்லாவே போயிடும். நம்ம இல்லைன்னா நல்லாவே போயிடும். சோ அந்த மாதிரி இல்லாம இன்னும் பெரிய அட்டாச்மெண்ட் எல்லாம் இல்லாம சொல்றது நம்ம என்ன டியூட்டி உண்டோ அது பண்றது. விருப்ப வெறுப்புகளில் சமநிலை. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. என் மீதுனா பகவான் மீது நித்தியமாக எப்பவும் உள்ள பக்தி வேணும். 18 நாள் கோர்ஸ் இருக்கு, அதுக்கு முன்னால் பக்தி பண்ணுவேன். அதுக்கப்புறம் 19th டேல இருந்து நோ ஜப்பா, நோ அந்த இது பண்றது, அதான் இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இன்னும் நிறைய நான் சொன்னேன், நிறைய கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த கிளாஸ் இல்லைன்னா 19 days இல்லைன்னா இதை விட பெட்டர் கிளாஸஸ் எல்லாம் நிறைய நடக்கும். புக் ரீடிங் ஒன்னும் இல்லைன்னா புக் ரீடிங் எல்லாம் நடக்கும், நல்லாவே புரிஞ்சுக்கும். அதெல்லாம் அட்டென்ட் பண்ணுவோம். அப்ப என் மீது அப்ப நித்திய பக்தி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நித்தியமான களங்கமற்ற பக்தி. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். எப்போ யாராவது வேணும் கச்சகச்சான்னு பேசிட்டு எல்லாம் மியூட்ல இருக்கும். அதான் நான் சொல்றேன், வீட்டுல உள்ள சத்தம் எல்லாம் கேட்கும், அதனால மியூட்ல இருக்கும். வீடியோ மியூட், ஆடியோ மியூட் ரெண்டுமே மியூட் பண்ணிருந்தோம். அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன் பொதுமக்களிடம் விலகி இருத்தல்னா, பல பேர் பல மாதிரி பேசுவாங்க. இப்பவே நம்மளை வந்து போக விடாம தடுக்கிறவா எவ்வளவு பேர் இருக்கா. இந்த வயசுல என்ன படிக்கணும், இப்ப இதை போயிட்டு என்ன படிக்கணும், இன்னும் நிறைய வருஷம் ஏதாவது சொல்லுவா நம்மளை கலைக்கிறதுக்கு. நம்ம ஏதோ அதிசயமா நம்மளே படிக்க வந்திருக்கோம், அதையும் கலைக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பா. அது ஓஹோ அப்படியா, நீங்க சொல்றது அப்படியா அப்படின்னு நினைச்சா போச்சு. உள்ளதை நல்லா பண்ணணும்னு நினைச்சது கூட போயிடும். அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் விலகி இருக்காது. ஆனா யார்கிட்ட சேர்ந்திருக்கலாம், பக்தர்கள் கூட சங்கத்துல இருக்கலாம். அதனாலதான் உங்ககிட்ட சொன்னேன், 18 days ஆயிடுச்சுன்னா இருக்காங்க பக்தர்கள் கூட்டம், நிறைய கிளாஸ் நடக்கிறது. பணம் காசு ஒன்றும் கிடையாது, நீங்க பாட்டுக்கு ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், உங்களுக்கு ஐடி வேணுமா, உங்ககிட்ட பபிதா மாதாஜிட்ட கேட்டா போறேன், எனக்கு கிளாஸ் இருக்கு, என்னெல்லாம் கிளாஸ் இருக்குன்னா நாங்க போட்டு விடுறோம். உங்க குரூப்ல விலகாதீங்கோ, குரூப்லயே இருங்கோ, அப்போ உங்களுக்கு நான் போட்டுட்டே இருக்கேன். அந்த கிளாஸ் நடக்கிறது, இந்த ஒரு கிளாஸ் நடக்கிறது போட்டுட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு வாரம் தான், திரும்பி May 1st இருந்து ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் இந்த 18 days கோர்ஸ் திரும்பி ஆரம்பிக்கும். அதுலயும் நீங்க ஜாயின் பண்றதுனால பண்ணலாம். ஆனா level 2 இருக்கவே இருக்கு. level 2 வாரத்துல 2 நாள் திரும்பி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, அதுவும் பண்ணலாம். இல்ல எனக்கு இதுவும் கேட்கறதுக்கு ஆசையா இருக்குன்னா தாராளமா. இதுல 3 மணியும் இருக்கு, இந்த 7 மணி கஷ்டமா இருக்குன்னா 3 மணி இருக்கு, ராத்திரி 9 மணி இருக்கு, காலையில 6 மணி இருக்கு. எது வேணாலும் யாரு வேணா படிக்கலாம். நிறைய மாதாஜி பிரபுஜி சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களதான் ஃபாலோ பண்ணணும் இல்லை, நமக்கு என்ன படிக்கணும், இந்த இதுதான் பகவத்கீதா தான் படிக்கணும். அவங்க சொல்றவங்க இதேதான் சொல்லுவாங்க, கொஞ்சம் பெட்டர் வே சொல்லுவாங்களா இருக்கும் இல்லையா. ஒருத்தரோட வே ஆஃப் டீச்சிங் டிஃப்ரெண்டா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நமக்கு ஒரு மாதிரி புரிஞ்ச இடத்துல கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. சோ இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி இதுல இருந்து பிழறாமல் நம்ம வந்து இதுலயே இருக்கணும், நல்ல பக்தியோட இருக்கணும். அப்ப சங்கம் என்ன வேணும், சத் சங்கம் வேணும். நம்ம வந்து யாரு டிவோட்டியா இருக்காங்களோ அந்த சங்கத்துல இருக்கலாம். வேற பொதுமக்கள்ங்கிறது அதர் தன் டிவோட்டிஸ் அந்த சங்கம் நமக்கு வேண்டாம். அவங்க கிட்ட இருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானத்தை தான் இப்ப படிச்சிருக்கோம், அதை வந்து புரிஞ்சுண்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். பகவான் சொல்லியாச்சு. இருந்தாலும் நம்ம படிக்கிறோம், ஜியோகிராபி, ஹிஸ்டரி, சயின்ஸ் எல்லாம் படிக்கதான் வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான், அதுலதான் மார்க் வாங்க முடியும், அதுதான் சர்டிபிகேட் கொடுப்போம். வட்டவர் நம்ம பௌதிக உலகத்தை அது படிச்சுதான் ஆகணும், வேற வழியில அது படிக்கலாம், நோ ப்ராப்ளம். அது வந்து நம்ம
உலகத்துல இருக்கிறதுக்கு அதையும் படிக்கணும். ஆனா இதுதான் ஆக்சுவல் நாலேஜ். அது வந்து படிச்சு முடிச்சு அப்புறம் இப்ப யாரு ட்ரிக்னாமெட்ரி போடுறாங்க, அழகா மேத்ஸ் ஸ்காலர்லாம் மேத்ஸ் வந்து கால்குலஸ் படிச்சேன், அது படிச்சேன், என்னெல்லாமோ பேர் வருமே. எங்க லைஃப்ல அது எங்க யூஸ் ஆகுது? ட்ரிக்னாமெட்ரி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எனவே அதெல்லாம் வேஸ்ட் தான் ஆக்சுவலி. ஆனா ஆத்ம ஞானம் படிக்கிறது தான் இது நமக்கு இதா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ், அப்ப இது என்ன கொடுத்துருக்கு? ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம். பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் நோய் ஆகியவை மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். இதுதான் ஆக்சுவல் பிரச்சனை. என்னது? பிறப்புல இருந்து ஆரம்பிச்சதுனாக்கா இறப்பு, முதுமை, நோய், இதுல இருந்து வெளியில வர முடியாது. ஓகே, அப்புறம் பாக்கி எல்லாமே அதுல போட்டிருக்கேன். அது வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. ஆச்சாரிய உபாசனம், ஒரு ஆன்மீக எஜமானரை ஏற்றுக்கொள்வது இது அவசியம். கண்டிப்பா ஒரு ஆன்மீக எஜமானரை ஏற்று நம்ம வந்து அவ சொல்றபடி நம்ம கேட்டுக்கணும். இப்ப இஸ்கான்ல கரெக்டா பிரபுபாதா வந்து நமக்கு கோவிட் வந்தாலும் வந்தது, ஆன்லைனும் வந்தது. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா பிரபுஜி என்னண்டி பிரபுஜி சொல்றாரு, இப்படி எல்லாம் நடக்கும் நானே சத்தியமா எதிர்பார்க்கல. இன்னும் ஆரம்பிச்ச யாரோ சொன்னாலேன்னு சொல்லிட்டு அப்புறம் பிரபுஜி அவரோட அந்த ஜெயபதக சுவாமி வை டோன்ட் யூ ஸ்டார்ட் ஒரு கிளாஸ் மாதிரி ஆரம்பிச்சதே ஆன்லைன் அப்படின்னு ஆரம்பிச்சு, அப்படி ஒரு 10 பேர் சேர்ந்து அவங்களே அடுத்த ஒரு 18 days முடிஞ்சாச்சு அவங்களே டீச்சரா போட்டு திரும்பி நிறைய பேர் சார் அவங்களுக்கு எல்லாம் நீங்களே சொல்லி கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் தமிழ் என்ன மலையாளம் என்னன்னு சொல்லி இப்ப 12 லாங்குவேஜ், யூத்துக்கு தனியா லாங்குவேஜ், யூத்துக்கு தனி கிளாஸ், கிட்ஸுக்கு தனி கிளாஸ், அடல்ட்க்கு தனி கிளாஸ், இந்த மாதிரி நிறைய பேர் படிச்சு இது இப்ப 36வது மாசம், அடுத்தது 37வது மாசம் நம்ம பண்ணி போறோம். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மனுஷா கம்மியாயிட்டு வர, பிகாஸ் அவேர்னஸ் இல்லை இன்னும். நம்ம வந்து அதை ப்ரொபகேட் பண்ணல. நிறைய பேருக்கு சொல்லணும், எல்லாரும் வாங்க படிங்கன்னு சொல்லிட்டாவது எல்லாரும் சொன்னாக்கா நிறைய பேருக்கு புரிஞ்சு வரும். ஆஹா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லித்தராளா, பணம் இல்லாம சொல்லித்தராளா. இன்டர்நெட் வேணும், பேசிக்கலா இன்டர்நெட் வேணும், ஒரு மொபைலாவது வேணும். அது இருந்தா நம்ம இதெல்லாம் படிக்கலாம். புக் எல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா புக் இருந்தா இது கிடையாது, வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் என்னது? சௌச்சம். சௌச்சம்னா என்னது? தூய்மையா இருக்கிறது. குளியல், வெளிப்புறம் சுத்தமா இருக்கிறது, குளிக்கணும். அப்புறம் உள்ளம் தூய்மையா இருக்கிறதுக்கு நம்ம பார்த்தோமே, அந்த கூண்டுல ஒரு இது இருக்கே, அது எப்படி அந்த கிளிப்பு என்னது ஏங்கிறது? கோஷமிடுதல், பகவானை பத்தி கேட்கறதுக்கு தான் அதை வெயிட் பண்றது. சோ உள்ள தூய்மைக்கு அதுக்கு என்ன வேணும்? தீனி என்ன வேணும்? அதுக்கு கோஷமிடுதல். நம்ம எவ்வளவு நாமம் சொல்றோமோ அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதோட வெளிப்பாடு நம்ம முகத்துல தெரியும். நம்ம முகத்துல, நம்மளோட ஆக்ஷன், பேச்சுல ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும். நம்ம நிறைய ஜபம் பண்ண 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 பகவானோட இதெல்லாம் பண்ண பண்ண நம்மளோட ஆட்டிடியூட்லயே ரொம்ப டிஃபரன்ஸ் வரும். யார்கிட்டயும் கோவம் வராது, சாந்தமா பேசுவோம். ரொம்பவே நம்ம வந்து ஒரு டிஃபரெண்ட் பர்சனாலிட்டி ஆயிடும். அப்புறம் என்னது? ஸ்தைரியம், நிலைத்தன்மை. தட் மீன்ஸ் திருட நிச்சய சொல்றமே, நல்ல திருடமா நம்ம வந்து ஒரே தன்மையா இருப்போம். நிலைத்தன்மை ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற தீர்மானிக்கப்பட்டது. ஆல்ரெடி நம்ம டிசைட் பண்ணியாச்சு. 18 days கோர்ஸ் பண்ண போறேன். அடுத்தது இதுக்கு மேல நான் இன்னும் மேலும் படிக்க போறேன். இன்னுமே நிறைய புரிஞ்சுக்க போறேன். அடுத்து இப்ப level 2 போனாலும் எனக்கு வேற சப்ஜெக்ட் எல்லாம் கிடையாது, அதேதான். இப்ப நம்ம பௌதிக உலகத்துல என்னது 5th படிக்கிற அதே ஹிஸ்டரி ஜியோகிரபி தான் 6th சொல்லுவா. ஆனா கொஞ்சம் மேட்டர் டிஃபரெண்டா இருக்கும். 7th அதே ஹிஸ்டரி ஜியோகிரபி இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் டிஃபரெண்டா இருக்கும். அதேதான் நம்ம வந்து பகவத்கீதை இப்ப 18 days கோர்ஸ்ல படிக்கிறது ரொம்ப ஃபியூ செலக்டட் ஸ்லோகா தான் படிச்சிருக்கோம். level 2ல இது இன்னும் நல்லா சொல்லிருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதே பகவத்கீதா தான், ஆனா இன்னும் நல்லா புரியும். இதுல வந்து தொட்டும் தொடாம கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இருக்கு, அதனால புரியறது இல்லை. அதுல வந்து பற்பட்டும் படிச்சு எல்லாம் நல்லா புரியும். ஓ இப்படி அதோட தத்துவம் அப்படின்னு. அப்புறம் சுய கட்டுப்பாடு, ஆத்ம வினிகிரக, ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சாதகமற்ற எதையும் நிராகரிக்கவும், புலன்களை கட்டுப்படுத்தவும், இதுதான் இம்பார்ட்டன்ட். அப்புறம் இந்திரியார்த்தே வைராகியம், உணர்வு பொருள்களில் மறுப்பு. இதெல்லாம் நம்ம உணர்வு பொருளா அது வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, நம்ம உணர்ச்சிக்கு அது ரொம்ப ஏத்ததா இருக்கு, கண்ணுக்கு ரொம்ப பிடிக்கிறது, காதுக்கு பிடிக்கிறது, அதெல்லாம் பகவானை தவிர எது பிடிச்சதுனாலும் வேண்டாம் போட்டு நிராகரிக்கணும். தேவையற்ற கோரிக்கைகளை பூர்த்தி செய்யக்கூடாது. டிஎஸ்க்கு டிவோஷனல் சர்வீஸுக்கு உடல் பொருத்தமாக இருக்க மட்டுமே திருப்தி. அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு நமக்கு என்னெல்லாம் அவசியமோ அது மாத்திரம் பண்ண அதுல திருப்தியுற்று இருப்போம். அப்புறம் இது என்ன? அனகங்காரன தவறான ஈகோ இல்லாதது. நான் இந்த உடல் அல்லது மனம் என்பதை நிராகரித்து நான் கிருஷ்ணரின் வேலைக்காரன் என்பதை ஏற்றுக்கொள்ளணும். ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்ஷனம், அது பார்த்தோம். தீய உணர்வுகள் இவற்றை பற்றி முறையான மூலத்திலிருந்து தவறாமல் கேளுங்கள். ஜட வாழ்வில் வெறுப்படையுங்கள். நமக்கு வெறுப்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. நமக்கு என்ன வாழ்க்கையோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன ஒரு வெறுப்பு ஜட வாழ்க்கையில தான். ஆனா ஆன்மீகத்தை நல்லா தெளிச்சு நம்ம ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும். அப்புறம் அசக்திர், பற்றின்மையோட இருக்கணும். யார் மேல பற்றின்மை? கிருஷ்ணர் பேர்ல இல்ல, வேற மனுஷா மேலேயோ ஜட ஆசைகள்லயோ அதுல வந்து பற்றின்மையோட இருக்கணும். கிருஷ்ணருக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருங்கள். அனபிஸ்வங்க புத்திரதார கிரகாதிஷு,
மனைவி புத்திர தார அப்படின்னா புத்திரன மக்கள், தாரம்னா மனைவி, கிரகம் கிரகாதிஷம்னா இது வீடு, மனைவி, குழந்தைகள், குடும்பம் போன்றவற்றுடன் எந்த சிக்கலும் இல்லை. அனபிஷ்வங்க இது ஜாஸ்தி அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும். நீங்கள் அதை கிருஷ்ண உணர்வுடன் செய்ய முடிந்தால் அதை பயிற்சி செய்யலாம். ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், மனைவி வேணும், ஒரு குழந்தை மனன்னு கிருஷ்ண உணர்வோட ஒரு அழகா ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம். குழந்தையும் சேர்ந்துட்டு ஹரே கிருஷ்ணா சொன்னோம். அது இல்லாம நம்ம சுகபோகங்களுக்கு வேண்டி ஒரு கல்யாணம், அதுக்கு வேண்டி ஒரு என்ஜாய் பண்றதுக்கு வேண்டி ஒரு குழந்தைக்கு பதிலா 4 குழந்தை, அதெல்லாம் வந்து சச்சரவுல தான் கொண்டு வரும். அதை விட நல்ல கிருஷ்ண உணர்வுக்காக நல்லா குடும்பத்தை வந்து பண்ணலாம். ஆனா கிருஷ்ண உணர்வுக்கு பாதகமாக இருந்தால் துறக்கவும். அந்த மாதிரி உணர்வு இல்ல, கிருஷ்ண உணர்வுக்கு அந்த மாதிரி கல்யாணம் பண்ண வேண்டாம். அதை விட நம்ம தனியா இருந்துடும். இல்லாட்டா அக்கப்போர் தான், டெய்லி அக்கப்போர். ஏன்னா எந்த நேரமும் மாலை வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, வீட்டு வேலையெல்லாம் பண்ண வேண்டாமான்னு மனைவி சொல்ல, இல்ல மனைவி எப்படி உட்கார்ந்துட்டு இருந்தானா புருஷன் சொல்ல, அந்த மாதிரி எல்லாம் சச்சரம். எல்லாம் நல்ல சத் சங்கத்துல இருக்கும் போது கிருஷ்ண உணர்வோட இருந்தாக்கா பரவாயில்ல. நித்தியம் ச சமசித்தத்துவம் இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷு. சம எண்ணம், பொருள் ஆதாயம் அல்லது நஷ்டத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை. பொருள் ஆதாயம்னு நல்ல ஒரு ப்ராஃபிட் வருதுன்னா அதனால ரொம்ப ஹாப்பி, அல்லது நஷ்டம் வந்துட்டுன்னா மகிழ்ச்சி அடைவதில்லை, அல்லது துன்பப்படுவதில்லை. இந்த மாதிரி எல்லாம் இல்லாம உடையாத பக்தி தொண்டு செய்வதன் மூலம் எப்படி நமக்கு வந்து இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாது. லாஸ் ஆனாலும் நோ ப்ராப்ளம், அவ்வளவுதான் நமக்கு விதிச்சிருக்குன்னு இருக்கணும். நிறைய ப்ராஃபிட் வந்து ஓகே, இன்னைக்கு வர்றது ப்ராஃபிட் நாளைக்கு வராம இருக்கும், அப்போ இது வந்து சேர்த்து வச்சுக்கலாம். எப்போ ப்ராஃபிட் வரலையோ அப்ப இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சமச்சித்தத்துவம், சம எண்ணத்துல இருக்கணும் அப்படி. அப்புறம் அனன்ய பக்தி, பகவான் இடத்தில் எனக்கு இது நீ கொடுத்தா நான் பக்தி பண்றேன், நான் பாஸ் மார்க் வாங்கினா பக்தி பண்றேன், எனக்கு நல்ல பதவி உயர்வு கிடைச்சா பக்தி பண்றேன், அந்த மாதிரி எல்லாம் கண்டிஷன் எல்லாம் போட்டு பகவான் எல்லாம் இது பண்ணக்கூடாது. இட் இஸ் நாட் அ ட்ரேடர், இது இல்ல பிசினஸ் பண்றது பண்ண போறது, இது பண்ணக்கூடாது. அனன்ய பக்தி, எப்பவுமே நம்ம வந்து அவர் சர்வீட்டர் தான். அவர் கொடுத்த இந்த உடலை நம்ம வந்து அவருக்கு வேண்டி நம்ம சேவை பண்ணணும். கட்டுப்பாடற்ற பக்தி சேவை பண்ணணும். பக்தியின் 9 செயல்முறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இதெல்லாம் அப்புறம் என்னது 13.13. கௌசல்யா மாதா நீங்களே படிக்கிறடா, ஹேண்ட் ரைஸ்டாவே இருக்கேன், படிங்க. பிரியா இருக்கடா? பிரியா இருக்குமா, படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சர்வதா பாணிபாதம். மாதாஜி உங்களுக்கு ஸ்கிரீனே மாற மாட்டேங்கிறது. ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி. நீங்க லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. ஐ திங்க் உங்களுடைய இன்னும் பட் என்ன வாய்ஸ் கேட்கறது எப்படி உங்களுக்கு ஸ்கிரீன் மாறல? 13.13. ஓகே, நான் படிச்சு விடுறேன், நீங்க லோவர் பண்ணிடுங்க. நான் நினைச்சேன் நீங்க வந்து ரெடியா இருக்கீங்க அப்படின்னு. ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வாப்ருதம் அஷ்ணுதே அநாதி மத்பரம் பிரம்ம நசத்தன் நாசத் உச்யதே. தற்போது எதை அறிந்தால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். பகவானை பத்தி நினைச்சாதான் வந்து அமிர்தம். ஓகே, அதை தவிர உள்ளவனும் அமிர்தமா இருக்க போறது இல்ல. சோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. பகவான் தான் வந்து பிரம்மன் ரூபத்துல இருக்கார், பரமாத்மா ரூபத்துல இருக்கார், இது பகவான் ரூபத்திலே இருக்கார். இதை பத்தி நம்ம படிக்கலாம். இது வந்து ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இந்த டாபிக். இதை பத்தி நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிற. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குண போக்திருச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. எல்லாமே இந்த உலகத்துல என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறோ எல்லாம் அது வெளிப்படுத்த பொருளா இருக்கட்டும், வெளிப்படுத்தப்படாத அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேட்ல இருந்தாலும் அது வந்து பண்ணினது யாரு? அது கிரியேட் பண்ணது பகவான் தான். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. இதெல்லாம் பண்ணிருக்காரு, ஆனா அவருக்கு ஏதாவது புலன்கள் உண்டா? அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிருக்காரு? அதெல்லாம் கிடையாது. அவருக்கு கண்ணால ரொம்ப பிடிச்சது, அதனால அழகழகா பண்ணிருக்கார். இல்ல வந்து டேஸ்ட் அவருக்கு நல்லா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவருக்கு புலன்கள் கிடையாது. டியூட்டி he has created, அவ்வளவுதான். அவரே எல்லா உயிர்வாயுகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நமக்கு இருக்கிற ஒரே குழந்தை இருந்தாலும் எவ்வளவு பற்றோடு இருக்கும். பிழை விழுந்துட்டானா, போனானா, வந்தானா, சாப்பிட்டானா, எவ்வளவு கொஸ்டின் ஒரு நாளைக்கு பார்த்தா. அப்படி அந்த குழந்தைய சுற்றியே நிறைய இருக்கும் இல்லையா? இல்லாட்டி மனைவியோ கணவனோ என்ன போய் சேர்ந்துட்டீங்களா, ஆபீஸ் வந்துட்டீங்களா, அப்படி நம்ம இருக்கோம். ஏன்னா நம்மளோட சொல்லும்போது அந்த இது ஜாஸ்தி வருது நமக்கு. நம்மளோட என்ன பொசசிவ்னஸ் ஜாஸ்தி காட்டும். பகவான் தான் எல்லாமே கிரியேட் பண்ணிருக்கா, அப்போ அவருக்கு எவ்வளவு பொசசிவ் இருக்கணும். நான் அவர் வந்து விட்டுடுறார். அதான் அதனால்தான் அவருக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். அவர் கடவுள்,
அவரால் இருக்க முடியாது. இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருக்கு இந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம்லாம் அஃபெக்ட் பண்ணாது. அவர் அவளை கண்ட்ரோல் பண்ணுவார். அவர் இந்த முக்குணங்களை கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனா முக்குணங்கள் அவரை கண்ட்ரோல் பண்ணாது. அவர் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கார். ஆனா அவர் அதற்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமான். இந்த குணங்கள் 3 குணங்களுக்கும் அவர் தான் எஜமான். அவரோட கண்ட்ரோல்ல தான் எல்லாம் நடக்குது. பஹீர் அந்தச்ச பூதானாம் அசரம் அச்சரம் சரம் ஏவச்ச சூக்ஷ்மத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சந்தி சாந்திகே ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அப்புறம் என்னது, இவர் உள்ளேயும் இருக்கார். அஸ் அ பரமாத்மா நம்ம எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். எறும்போட இதயத்திலேந்து கழுதியோ குதிரையோ கர்மமுச்சு எத்து உயிர் நம்ம மனுஷ ரூபமா இருக்கட்டும் எல்லாரோட உயிர் வாழிகளின் ஹிருதயத்துல இருக்கார். அப்புறமும் இருக்கார். எங்க புறத்துல? இதுல கோலக விருந்தாவனத்துல இருக்கார். அசைவன மற்றும் அசையாதவற்றினும் உள்ளார். எதெல்லாம் அசையறதோ அதுலயும் இருக்கார். அசையாதவற்றிலும் பகவான் இருக்கார். அவர் சூக்ஷமமானவர், கண்ணுக்கு அவ்வளவு புலப்படாது என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். சரி, என்ன தொட்டு பார்க்கலாம், இங்கதான் இருக்காரு, நம்ம கண் முன்னாடி வந்தாலும் புரியும்னாக்கா அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா பகவான நம்ம புரிஞ்சுக்க முடியாது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எங்க இருக்கார்? கோலோக விருந்தாவனம். அந்த சாட் பார்த்தோம் நம்ம இங்க ஒரு அண்டத்துல நடுவுல இருக்கும் இங்க பூமி. அதை தாண்டி போய் பிரம்மலோகம் என்னெல்லாம் ஓஷன் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? தயிரோட கடல், வெண்ணெய் கடல், நெய் கடல் எல்லாமே பார்த்தோம் நம்ம. அதெல்லாம் தாண்டி இது போல நிறைய அண்டங்கள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி மேல போக போக அங்கதான் கிருஷ்ண உலகம் இருக்கு. அவர் அவ்வளவு தூரம் இருக்கார். ஆனாலும் நம்ம கிட்டக்கே இருக்கார். எங்க? நம்ம ஹிருதயத்திலும் இருக்கார். அனைவரின் அருகிலும் உள்ளார், தொலைவிலும் இருப்பார். அப்புறம் ஜோதிஷாமபி தஜ்ஜோதிஸ்தமஸ பரமுச்யதே ஞானம் ஏயம் ஞானகம்யம் ரிதி சர்வஸ்ய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் அவரே, மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரை அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அப்படின்னா என்னது? அவரே அறிவு, அவர்தான் ஞானம். அப்புறம் அவர் அறியப்படும் பொருள் என்னது? பகவத்கீதா. பகவத்கீதாவே பகவான் தான். அதனாலதான் பகவத்கீதா புக் வாங்கினாலும் வேஸ்ட் இல்லை. இட் இஸ் லைக் யூ பிரிங்கிங் ஒரு பகவானோட ஐடல் கொண்டு வராதான். ஒரு பகவான் போட்டோ வீட்டுக்குள்ள கொண்டு நம்ம பூஜை பண்றோமே, அது போலதான் பகவத்கீதா புக்கு. ஓகே, அது பகவானாக்கா அதுக்குள்ள என்ன எழுதிருக்கு? பகவானை பத்தி எழுதிருக்கு. பகவானே தான் எழுதியிருக்காரு. பகவானை பத்தி எழுதிருக்கு எல்லாமே. அதை படிச்சா எங்க போவோம்? பகவான் கிட்டதான் போவோம். சோ எல்லாமே அறியப்படும் பொருளும் அவர்தான், அறிவின் இலக்காகவும் அவர்தான் இருக்கார். இதெல்லாம் புரிஞ்சு எங்க போறோம்? பகவான் இடத்துல தான் போறோம். அவர் ஒருவருடைய ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். டெமிகாட்ஸோட எல்லாம் போட்டிருக்கு, எல்லாரோட இதயத்திலும் இருக்கார். அப்புறம் இதி க்ஷேத்ரம் தத் அஜ்ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஜ்ஞாத மத்பாவயோபபத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், தட் இஸ் உடல். இந்த களம்ங்கிறது என்னது? நம்ம உடல்ல இது நடக்கிறது. இதெல்லாம் க்ஷேத்ர அப்படிங்கிறது. அறிவு அப்படின்னா ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. இதெல்லாம் சுருக்கமா சொல்லியிருக்காராம். நமக்கு இப்ப தலை பிச்சுக்கிறா போல இருக்கு இல்லையா? இதெல்லாம் படிக்கும் போது அவ்வளவு ஈஸியெல்லாம் புரியறது இல்லையே. இதை போயிட்டு அவர் சுருக்கமான இன்னும் விஸ்தாரமா சொல்லித்தனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி. சோ எனது பக்தர்களுக்கு மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அப்ப பக்தர்கள் ஆற்றுக்கு நம்ம ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 2-3 மாசம் இந்த 18 days கோர்ஸ் பண்ணலாம். அப்ப கொஞ்சம் புரியும். இல்ல லெவல் 2ல இன்னும் நல்லாவே சொல்லி கொடுப்பாரு. சோ அதுவும் நம்ம பண்ணலாம். சோ நம்ம பண்ண இது நல்லா புரிஞ்சு வரும். ஒன்லி நான் என்னை யாருக்கு புரிய வரும்? பக்தர்களுக்கு தான் என்னை பற்றி இதை பத்தி ஒரு உண்மையான இது வழிபாடு அவளுக்கு புரிஞ்சு வரும். அப்புறம் பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்யநாதி அப்பி விகாராம்ச குணாம்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும், ஜட இயற்கைன்னா வெளியில நம்ம பாக்குறோம், மலைகள், நதிகள், மேகங்கள், அதான் பிரகிருதி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளுக்கும் ஆரம்பமற்றவை என்பதை, உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள எப்பவுமே உள்ளது. எது இயற்கையும் எப்பவும் உள்ளது, உயிர்வாழிகளும் எப்பவும் உள்ளது. இந்த 84 lakh ஸ்பீஷிஸ், மொத்தம் 84 லட்சம் விதவிதமான இது இருக்கு. ஹியூமன் பீயிங் ஒரு ஸ்பீஷினாக்கா ஒரு ஏப், கொரில்லா, ஒரு டைகர், லயன், அந்த மாதிரி எண்ணிங் போனா 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கான். அந்த 84 lakh ஸ்பீஷிஸும் இருக்கட்டும், இந்த பிரகிருதி இருக்கட்டும், ரெண்டுமே எப்படி ஆரம்பமற்றவை. தட் மீன்ஸ் என்னது? பிறப்பே கிடையாது, இது எப்பவுமே உள்ளதுதான்.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இதெல்லாம் வந்து மாறுபடுறது. என்னது, நம்ம ரஜோகுணம் தமோ குணம்லாம் இந்த பிரகிருத்தியால கிரியேட் ஆனது. இந்த முக்குணங்களும் அதுக்கு என்னது இது மாயா சக்தியால நம்ம கவரப்படுறோம். அதனால நம்ம ஒரு செயற்கை ஒரு செயல் பண்றோம். இந்த பிரகிருத்தியும் நாமளும் வந்து எப்பவுமே ஒரு சேர்ந்துதான் இருக்க முடியும். we are doing everything depending on the பிரகிருதி. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुष सुख दुःखानाम भोक्तृत्वे हेतु उच्यते. அனுபவிப்பாளர் எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. எல்லாம் இயற்கை இந்த மாதிரி இருக்கு, அதனால நான் வந்து அஃபெக்ட் ஆகிறேன் அப்படின்னு. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. நம்ம இயற்கைன்னு என்ன சொல்றோம், இது தமோ குணங்கள் சொல்றோம். சத்துவகுணம், அதனால்தான் வந்து நான் இது பண்றேன். தமோ குணத்துல இருக்கிறவங்க தமோ குணக்காரி என்னை வந்து ரொம்ப இழுக்கிறா, தூங்குறதுக்கு சொல்றான்னா நான் தூங்கிட்டு இதா இருந்தேன், அதனாலதான் அடுத்த ஜென்மத்துல பன்னியா போயிட்டேன் அப்படின்னா அது மாத்திரம் ரீசன் கிடையாது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியும் காரணம் தான். ஏன்னா நம்ம வரத்துக்கு அதுல இருந்து விடுபட்டு வரலாம். பகவானோட நாமம் சொல்ல சொல்ல இந்த தமோ குணம் ரஜோகுணம் சத்துவகுணம் கூட விட்டு போயிடும். இந்த முக்குணங்களை விட்டு நம்ம எங்க போயிடலாம், சுத்த சத்துவ நிலைக்கு போகலாம். நம்ம கிட்ட அந்த ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு பகவான். இந்த மூணும் நம்மள மாட்டி இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு உட்காரெல்லாம் வேண்டாம், நமக்கு சாத்தியம் இல்லை. அதெல்லாம் விடுபட்டு வரத்துக்கு இம்பாசிபிள்னு இல்லை, இட் இஸ் டிஃபிகல்ட். ஆனா அதுல இருந்து வெளிப்பட எப்படி முடியும், பகவான் பக்தி காட்ட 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 இந்த முக்குணங்களோட இது என்னது இது ஆதிக்கம் வந்து கொஞ்சம் லூசன் ஆயிடும். அது வந்து கம்மியாகும்போது நம்ம வந்து பகவானோட இலக்கை நோக்கி ஈஸியா போக முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அது பண்றது இல்லை. நம்ம வந்து பகவான்கிட்ட தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அதை மறந்து நம்ம இந்த பௌதிகத்துல இருக்கிறதுனால இந்த முக்குணங்களை தாக்கி நம்ம என்ன இப்போ ஒரு என்னது நன்னா கடிச்சு பிடிச்சி சமயத்துக்கு முன்னாடி பாத்துக்குவோம். அந்த மாதிரி எதை கொடுத்தாலும் சாப்பிடணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல என்னவா போவோம், ஒரு பன்னியா போயிடுவோம். ஏன்னா பன்னி எங்க வேணா போயிட்டு சாப்பிட்டுடும், சாக்கடையிலையும் போயிட்டு சாப்பிட்டுட்டேதான் இருக்கும். ஏன்னா இந்த ஹியூமன் ஃபார்ம்ல நீ உனக்கு இதுதானே ஆசையா இருக்கு, அடுத்த ஜென்மத்தை கரெக்டா அதே ஒரு ஃபார்மே கொடுத்து விடுறேன், அப்ப நீ எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு கொடுத்துடுறோம். சோ நம்ம தான் காரணம். எந்த ஒரு உடல் எடுக்கிறோம்னா நம்ம தான் காரணம். வெறும் இந்த இது என்னது ரஜோகுணம் தமோகுணம் மாத்திரம் காரணம் இல்லை, நம்மளோட ஆக்ஷனும் காரணம். ஏன்னா நமக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்கா பகவான் இது பண்றதுக்கு. நம்ம வந்து பண்ண மாட்டேங்க, பகவான்கிட்ட பக்தி பண்ண மாட்டேங்க. சோ இன்னையிலேருந்தாவது நம்ம நல்லா சீரியஸா பகவானுக்கு பக்தி பண்ணி இதுல இருந்து வெளிப்படணும். புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்கே பிரகிருதி ஜான்குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கை தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களின் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஒரு இனங்களுக்கும் அந்த முக்குணங்கள் தாக்கி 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 இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறான். இதை வச்சு இந்த முக்குணங்களும் தாக்குறது, வாழ்வின் வழிகளே அந்த முக்குணங்கள்னாலதான் வந்து எல்லாம் அனுபவிக்கிறான். அப்புறம் இவ்வாறு பல்வேறு இனங்களின் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஒரு இனம் எடுத்திருக்கோம், ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷா எடுத்திருக்கோம், அப்புறம் இதாவது ஸ்டார் ஃபிஷ்ன்னு அதெல்லாம் எடுத்து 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 இவால்வ் ஆகி இப்போ ஹியூமன் பீயிங் ஆயிருக்கும். ஆனா எல்லாமே எப்படி இந்த சோல் காட்டுறது, சோல் இவால்வ் ஆகி இப்படி ஹியூமன் பீயிங்ல வந்திருக்கோம். இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்தித்து இந்த இடத்துல நம்ம இப்ப வந்திருக்கோம். திரும்பி கீழே விழாம பாத்துக்கணும். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் எண்டுக்கு வந்துட்டோம். 3 குணங்களில் உள்ளவர்கள் வழிபாடும் முறைகள். சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் பகவானை வழிபடுவார்கள். ரஜோ குணத்துல இருக்கிறவங்க மனிதர்கள், பாலிட்டிஷியன், பெரிய பெரிய ஆசாமி, நல்ல ஆசாமி, அவனை நான் கும்பிடு போட்டா எனக்கு வந்து நல்லா ஏதாவது தருவோம், எனக்கு அட்மிஷன் தருவான், நல்ல ஜாப் தருவான். அந்த மாதிரி ஆளை வந்து ரொம்ப அவன் வந்து ஃபேவரட்டிசம் பண்ணி அவனை வந்து சலாம் எல்லாம் அடிச்சுட்டு இருப்பான். யாரு, ரஜோ குணத்துல இருக்கிறவன். தமோ குணத்துல இருக்கிறவன் பூதங்கள் பிசாசுகளை வந்து போயிட்டு ப்ரே பண்ணுவோம், ராத்திரியெல்லாம் போய் ப்ரே பண்ணு. சத்துவ குணத்துக்காரங்க இப்போ தேவர்களை வழிபடுவார்கள். பகவானே சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் பகவான், இதுல பகவானே பகவானோ தேவர்களை அவங்க எல்லாம் வழிபடுவார்கள். அப்புறம் வந்து முக்குணங்களை உள்ளவா எப்படி படிப்பா, இயற்கை 3 முறைகளில் படித்தல் எப்படி எல்லாம் படிப்பாங்க. சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் உற்சாகத்துடன் படிப்பார்கள், பக்கத்துல என்ன இருக்குன்னு தெரியாம அப்படியே முழுகி அந்த புக்கெல்லாம் படிப்பாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் உற்சாகம் குறைவுடன் படிப்பார்கள், பார்த்தாலே தெரியாது. தமஸ் குணத்துல இருக்கிறவங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க உற்சாகமே இல்லை, படிக்கணுமேன்னு படிப்பாங்க. இந்த மாதிரி படிப்பாங்க, நிறைய புக்கும் இருக்கும், ஆனா அழகா தூங்கவும் செய்வாங்க. ஏன்னா சோம்பேறிகள். தமோ குணத்தை அழுத்துறதுன்னா சோம்பேறி. இது கொஞ்சம் லெத்தார்ஜி இல்ல, ஆக்டிவ் தான், ஆனா பாதி இன்ட்ரெஸ்ட் பாதி இல்லைன்னு. இது ஃபுல்லா சத்துவ குணம். அதே போல அவங்க வந்து எப்படி பரீட்சை எழுதுவா அப்படின்னு
சத்துவகுணத்துல இருக்கிறவங்க நல்ல கான்சன்ட்ரேஷன் உற்சாகத்துடன் தேர்வு எழுதுவார்கள். ரஜோகுணத்தில் உள்ளவர் நேர்மை இல்லாத முறையில் தேர்வு எழுதுவார்கள். தமோ குணத்தில் உள்ளவர்கள் உற்சாகமே இல்லாமல் தேர்வு எழுதுவார்கள். அவங்களுக்கு தூங்கணும், எப்போ அவளுக்கு வந்து தூக்கமா வரும், சோம்பேறியா இருப்பாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சுக்கோ, நம்ம வந்து we can analyze நம்ம எப்படி இருக்கோம், எந்த குணத்துல இருக்கோம்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு. சத்த குணத்தில் உள்ளவர்கள் எப்படி சாப்பிடுவார்கள்? 3 முறைகள் சாப்பிடுவது. பகவானுடைய பிரசாதத்தை உண்கிறார்கள். சிம்பிளா இருக்கும், கீழே உட்காந்துப்பாங்க, பெரிய காரசாரம் எல்லாம் இருக்காது. ஏதோ சிம்பிள் ஃபுட், வயர் நிறையறதுக்கு போறோம், அந்த சாப்பிடணும், பகவானோட நாம சொல்லணும், அதுதான் சத்த குணத்துல இருப்பாங்க, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ரஜோ குணத்துல உள்ளவர்கள் காரசாரமான உணவை உண்கிறார்கள். கண்ணால ஃபர்ஸ்ட் கண்ணால பார்க்கணும், நல்லா அப்பிடைசிங்கா இருக்கணும், அப்புறம் மூக்கால நல்லா மனம் வரணும், அப்புறம் நாக்கால டேஸ்ட் பண்ணி அப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சோ அவங்க வந்து ரஜோ குணத்துல உள்ளவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறது எல்லாம் வாயில போட்டு டேஸ்ட் பார்க்கணும், ஊறுறது பறக்கிறது எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுவாங்க. சோ அவங்க வந்து சாப்பிடக்கூடாத உணவையும் கூட உண்பார்கள், அழுகி போனது அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும். ஓகே. உபதிரஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வர பிரமாத்மே பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகே அஸ்மின் புருஷ பரஹ. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். இந்த உடல்ல யாரு? பரமாத்மா இருக்கார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவர்தான். பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவர். இதெல்லாம் இருக்கு. ஆனா ஒரு பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார் நம்ம உடல்ல, அவரை பத்தி சொல்லி. ய ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ அபி ஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுக்குடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். இந்த இது நம்ம எப்படி ஜட இயற்கையோடு இணைந்திருக்கோம், எப்படியெல்லாம் அது வந்து நம்மள அஃபெக்ட் பண்றது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் எப்படி, அதுதான் முக்தினா. உடலை விட்டப்பதான் முக்தின்னு கிடையாது. இந்த உடல்லயே இந்த ஜென்மத்திலேயே நம்ம வந்து உயிரோடு இருக்கும் போதே முக்தி பெற்றோம்னா இருக்கலாம். ஒன்னும் ஆங்ஸைட்டி இல்லாம ரொம்ப சந்துஷ்டா, இப்போ மனசு நிறைந்து நம்ம வந்து இப்போ ஆனந்தத்தை திளைத்து இருக்கிறவங்க வந்து இப்படி முக்தியை பெற்றவன் என்று சொல்லலாம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுப்பதில்லை. அவன் வந்து எப்படி இருந்தாலும் சரி, திரும்பி அவன் நல்ல என்ன ஞானம் பெற்றாயிடுச்சு. அவன் இந்த மாதிரி ஞானம் தெரிஞ்சு அவன் திரும்பி அவன் உடலை விட்டு துறந்து போயாச்சுன்னா என்னது 100 மார்க் வந்தாச்சு. அவன் எங்க போயிடுவான்? கிருஷ்ண உலகத்துக்கு போயிடுவான், கோலுக்கம் வந்தாவன். தியானேன ஆத்மனி பஷ்யந்தி கேச்சித் ஆத்மானம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேன கர்ம யோகேன சாப்பரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் எப்படியெல்லாம் உணர்றாங்க. சில பேர் நல்ல தியானம் பண்ணுவா, அப்படி உணர்றாங்க அந்த பரமாத்மாவை. சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், இப்ப பகவத்கீதா படிச்சா ஞானம் வளரும், அப்படி புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்னது, வேறு சிலர் பலனை எதிர்பாராத செயல்படுவதாலும் காண்கின்றனர். நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய விவாதத்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி அது நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதை எதிர்பார்க்க மாட்டாங்க, எனக்கு என்ன கிடைக்கும்ங்கிறது அந்த கொஸ்டின் வராது. அந்த மாதிரி உள்ளவர்களும் இந்த மாதிரி பரமாத்மாவை உணர்வாங்க. அந்யே ஏவம் அஜானந்த ஸ்ரத்தவான் ஏப்ய உபாசதே தே அபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாக. மற்றும் வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், இப்ப இந்த மாதிரி இந்த ஸ்டோரி இவரோட மறந்து போயிட்டு, இந்த பேர்லாம் மறந்து போயிடும், எழுதிதான் வச்சுக்கோம். நாராயணத்துல மட்டுமே ஹரே கிருஷ்ணா வரும், அப்புறம் நினைவு வரும்போது சொல்றேன். அப்ப இந்த மாதிரி இப்ப நம்மள மாதிரி உள்ளவா, நமக்கு ஒண்ணும் ஞானம் இல்ல, வந்து இப்ப படிக்கிறோம், இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஞானம் வருது. அப்ப அந்த மாதிரி உள்ளவா, ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார்கள். நம்மளாம் அப்படிதான் இல்லையா? யாரோ சொல்றாங்க, ஓ அப்படியா, அவங்க இஸ்கான்ல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, ஓ நல்லா இருக்கே, இந்த மாதிரி பண்ணலாமே, ஓ இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாமே ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி வழிபட தொடங்குகிறார்கள். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கிறார். இந்த மாதிரி கேட்டு நல்ல ஞானம் வளர்த்தி அந்த நல்ல ஆன்மீகத்தை முன்னேறி அந்த மாதிரி உள்ளவர்களும் பிறவியிலேருந்து பிறந்ததுல இருந்து அவருக்கு எல்லாம் ஞானம் கிடையாது. ஏதோ ஒரு இடம் வந்துட்டு இந்த மாதிரி யாரோ சொல்லி கொடுக்குறாங்களா, அங்க போய் கேட்டு, இப்பதேதான் இஸ்கான் மாதிரி வந்து கேட்டுன்னு இருக்கோம், இதுல நின்னா ஞானம் பெற்று நன்னா தேர்ச்சி பெற்று இந்த உடலை விட்டுடுறோம்னு நினைச்சுக்கலாம் ஒரு ஆஃப்டர் சர்டன் பீரியட். அந்த மாதிரி உள்ளவனும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். அப்படின்னா என்னது, கோலகுண்டதானத்துதான் போகும். கபில முனி அவன் அம்மா பேர் மறந்து பெற்று ஒரு வேர்டா அப்படின்னு நினைவு வருது.
கபில மறந்துடு. எஸ் வரும் அப்புறமா நினைவு. ஓ இல்ல தேவஹூதி. இப்ப வந்தது தேவஹூதி. கபிலர் தேவஹூதி. அம்மாக்கு வந்து பிள்ளையே வந்து ஞானம் சொல்லி கொடுக்குறார் தேவஹூதி. சோ அந்த ஒரு ஸ்டோரி இருக்கும். நீங்க நெட்ல பார்த்தா தெரியும். ஏதாவது எழுதி வச்சுனா நெட்ல பாருங்க. ஓகே. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகா தத்வித்தி பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். அப்படின்னா என்னது? இது இப்ப எதெல்லாம் அசையறது அசையாதவை எல்லாம் நம்ம பாக்குறோம் பிரகிருதியில. அது எல்லாமே என்னது? செயல்களின் களம் அண்ட் களத்தை அறிபவனும். அதுதான் அப்படின்னு. இதுல எப்படி புரிஞ்சுக்கலாம்? இணைந்த கலவையே ஆகும். இப்ப நம்ம உடலும் அப்படிதானே. நம்ம ஆத்மான்னு இருக்கு, உடல்னும் இருக்கு. இது ரெண்டும் கலவையோட தான் நம்ம வந்து உடலை நம்ம வச்சிருக்கோம். நமக்கு புரியறது இந்த உடல்ல தான் எல்லாம் நடக்கிறது. அந்த மாதிரி எது அசையாதவையும் இருக்கே, அதுலயும் இந்த மாதிரி ஒரு ஞானம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன? இணைந்த கலவையாகும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காணி, அதே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. களத்தை அறிவனும் இணைந்த கலவையே ஆகும். கரெக்ஷன் பண்றேன். 13.27. சோ எதெல்லாம் வந்து உரு பெற்றிருக்கோ உரு பெறாதது சலம் அச்சலம் எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் இந்த ஒரு கான்செப்ட் தான் இருக்கு. அப்புறம் ஆயிடுச்சு 2 ஸ்லோகம். சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ அவினஷ்யந்தம் எப்பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும். எந்த உடலை பார்த்தாலும் என்ன நினைக்கணும்? ஜீவாத்மா இருக்கு, அதனாலதான் அந்த உடல் பெற்றிருக்கான். பக்கத்துல பரமாத்மா இருக்கான். இந்த சிங்க ரூபத்துல என்னது? பரமாத்மா இருக்கு. ஒரு ஜீவாத்மா இருக்கு. சிங்கமோட உடம்ப போட்டு இருக்கு. அப்புறம் என்னது? புலி, மான், என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் அந்த மாதிரி நினைக்கணுமா? ஒரு நாய் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும், ஒரு பறவையா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அந்த பறவை ரூபத்தை எடுத்துருக்கு, அதுக்குள்ள பரமாத்மாவும் இருக்காரு. ஆத்மா பக்கத்துல பரமாத்மா இருக்காரு நினைக்கிறோம். அந்த மாதிரி யாரு காண்கிறாரோ அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். அப்படின்னா என்னது? யாரு கரெக்டா இது பாத்துக்கிறாங்கன்னாக்கா, இந்த உடல்னு இருக்கு, அதுக்குள்ள பரமாத்மா இருக்காரு, ஆத்மாவும் இருக்கு. அந்த ஆத்மா பரமாத்மா அழிவும் அடையறதில்லை, நித்தியமா உள்ளது. ஒண்ணு இந்த உடலை வந்து போத்தின்னு இருக்கு. வேறு உடலுக்கு அது போகும். அடுத்த ஜென்மத்துல வேற ஒரு உடலுக்கு போகும். இதை வீழ்ச்சி அடைந்தா வேற உடல் போகும். அந்த மாதிரி வந்து யாருக்கு நல்ல அறிவு இருக்கோ அவன் வந்து உண்மையில் காண்கிறான். எல்லாத்தையும் சரியா அவன் பாக்குறான். எஸ். சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹி நஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாயுகளிலும் சமமாக விட்டிருப்பதை காண்பவன் யார் நினைக்கிறான்? பரமாத்மா. இவனுக்கு ஒரு தனி பரமாத்மா, இவனோட உடல்ல வேறு தனி பரமாத்மா அப்படி நினைக்காம ஒரே பரமாத்மா தான் எல்லா உயிர் வாயுகள். ஹியூமன் பீயிங், நாட் ஓன்லி ஹியூமன் பீயிங், அனிமல், பேர்ட், யாரோட உடல் எடுத்திருந்தாலும் என்னது? அதெல்லாம் ஒரே பரமாத்மா தான் எல்லா உடல்லயும் இருக்கான்னு யார் அந்த மாதிரி காண்கிறாரோ தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. மனசால கூட நம்மளை வந்து துன்புறுத்திக்க மாட்டான் அப்படின்னு. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம உடல்லயும் ஒரு பரமாத்மா இருக்கா, வேற உடல்லயும் பரமாத்மா. யார்கிட்டையும் சண்டை இருக்காது, ஒரு இது என்னது ஸ்நேக பாவத்தோட தான் இருப்பான். அவன் வந்து தண்ணியை வந்து இழிவுபடுத்திக்க மாட்டான். ஏன்னா நான் வந்து எனக்குள்ளதான் பரமாத்மா இருக்கிறேன். நான் இழிவுபடுத்தினா பரமாத்மா இழிவுபடுத்துற போல ஆயிடும். அந்த மாதிரி பண்ண மாட்டான். லாஸ்ட் ஸ்லோகம். பிரகிருத்யைவ ச கர்மாணி பிரியமானானி சர்வசः யப்பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. பஷ்யதினா காண்கிறான். என்ன காண்கிறான்? எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கிறான். இதெல்லாம் என்னது? ஆத்மா வந்து உட்கார்ந்துதான் இருக்கு. இட் இஸ் ஓன்லி டைரக்டிங். ஆனா செய்யறதெல்லாம் என்னது? இந்த கையை செய்யறது, காது செய்யறது, இந்த மாதிரி எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், இது உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதை ஆத்மா எதையும் செய்வதில்லை. ஆத்மா வந்து பின்னாடி உட்கார்ந்து இருக்கு. பட் இட் இஸ் இன்ஸ்ட்ரக்டிங். அப்கோர்ஸ் இட் இஸ் இன்ஸ்ட்ரக்டிங். நம்ம உடலால நம்ம பண்றோம். இப்ப இந்த உடல் தான் செய்யறது. அந்த மாதிரி யாரு உண்மையில் காண்கிறோனோ அவன் தான் உண்மையில் எல்லாத்தையும் சரியா பாக்குறான். இன்னும் இருக்கா? எவ்வளவுப்பா லாஸ்ட் 13. யதா சர்வகதம்
சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ர அவஸ்திதோ தேகே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அப்படின்னா என்னது? இப்ப இங்க பாக்கிறதுக்கு என்ன தோன்றது? ஆகாயமும் இது என்னது அந்த ஆறு லேண்ட் அது வந்து தொட்டுன்னு இருக்கிறப்பல நமக்கு தெரியறது. ஆனா இல்ல, அவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு, நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியாது. அது போல யாரு கலக்கப்படுறது இல்லை. மேல ஆகாயமும் அந்த இதுவும் கடல் வந்து தொடர்றது இல்ல. அந்த மாதிரிதான் நம்ம ஆத்மாவுக்கும் உடலுக்கும் எழுது. அது இன்னைக்குமே சம்பந்தம் கிடையாது. இட் இஸ் நாட் டச்சிங் டு ஈச் அதர். டச்சிங்னா நாட் பிசிக்கலி. ஆத்மா வேற, உடல் வேற. உடல் அப்படியே விட்டு போயிடும், வேற ஒரு உடல் போகும், அது விட்டு போகும், வேற உடல். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அது என்னைக்குமே வந்து கலப்பதில்லை, உடலுடன் கலப்பதில்லை. ஓ, எவ்வளவு இன்னைக்கு நான் கவனிக்கவே இல்லை. 34 ஒரு நிமிஷம் பார்த்து விடுறேன். வேற சாப்டருக்கு போயிட்டேனான்னு சந்தேகமே இல்லை. நம்ம மெதுவா எடுத்தோம் இல்லையா, எல்லாரையும் படிக்க சொன்னேன் இல்லையா, அதுல டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம். 34 இதான் லாஸ்ட். என்ன படிக்கணுமா உங்களுக்கு? என்ன கேட்டால் பிரபுஜி? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. யதா பிரகாஷ யத்தேக கிருஷ்ணம் லோகம் யமம் ரவிசா க்ஷேத்ரம் க்ஷேத்ரீதா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதான் லாஸ்ட். அதுக்குள்ள எனக்கு இதா எடுத்து ரெஸ்லர் ஆயிட்டேன். என்னதை பார்த்து போயிட்டே இருக்கேன். பரதன் இன்ன மைந்தரே, பரதன் இன்ன மைந்தரே. இது என்ன இப்படி போடுறது? சன் ஆஃப் பரதா. பரதனின் மைந்தனா வேண்டாது. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலின் உள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. அதோட என்ன அவ்வளவு அது வந்து இது சச்சித் ஆனந்த சித்து, எப்பவுமே உணர்வுள்ள பொருள் எது? இந்த ஆத்மாங்கிறது. அது இருக்கிறதுனால்தான், அதோட அந்த பவர்னால்தான் அது வந்து கான்சியஸ் இதுக்கு கொண்டு வருது இந்த உடலை. அது ஒரு ஒன்ஸ் இட் கோஸ் அவுட், அந்த கான்சியஸ்னஸ் ஆத்மா வந்து கான்சியஸா இருக்குல்லையா, அது வழியில போயிடுச்சுன்னா இதுக்கு வந்து பிரகாசம் இல்லை. சோ இந்த பிரகாசம், சூரிய வெளிச்சம் வந்து எப்படி பிரகாசம் கொடுக்கறதோ அதே போல இந்த ஆத்மா வந்து இந்த உடலுக்கு ஒரு கான்சியஸ் ஒரு பிரகாசத்தை கொடுக்கறது. 35 வாட் ஐ சீ. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். இந்த வேறுபாடு நல்லா தெரியணும். ஏன்னா உடல்ங்கிறது என்னது? ஜட உடல், ஆத்மாங்கிறது வேற. அப்ப அது வந்து அவ இரண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை யாரு புரிந்து கொள்கிறாங்களோ அவங்க வந்து முற்றி பெற்றவனாக புரிந்து கொள்ளலாம். அப்பா என் தொண்டையெல்லாம் போயிடுது. அந்த கிளாஸ் முடிஞ்சீங்க வந்து அதோட கண்டினியூஷன். ஓகே, இது வந்து ஹாப்பி ஏகாதசி எந்த போட்டுக்கன்னா நாளைக்கு ஏகாதசி. ஓகே, இப்ப யாரெல்லாம் விரதம் இருக்கிறீங்களோ தாராளமா இருக்கலாம். ஆனா இப்ப வந்து வெயில் காலமா இருக்கிறதுனால தண்ணி நிர்ஜலம் எல்லாம் இருக்காதீங்கோ. தாராளமா தண்ணி குடிப்போம். ஏன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிர்ஜலம் இருந்து அப்புறம் அடுத்த நாளைக்கு 10 நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வியாதி எல்லாம் வந்து அந்த மாதிரி வேண்டாம். அவ்வளவு எல்லாம் பகவானை வந்து வேரோட பிடிக்க வேண்டாம். இவ்வளவு நாள் பண்ணல பரவாயில்ல, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம். ஒரே நாள்ல நம்ம வந்து அவ்வளவு எல்லாம் புண்ணியம் எல்லாம் சம்பாதிக்க முடியாது. அப்ப ஏகாதசி எப்படி நிர்ஜலமா எல்லாம் இருக்காதீங்க. ரொம்ப இது இல்லையா, வெயில் காலம் இருக்கு, அதனால எல்லாம் ஒன்லி ரைஸ் கிரெயின்ஸ் மாத்திரம் அவாய்ட் பண்ணுங்க. கிரெயின்னா என்னது? பருப்பு வகைகள், அரிசி, கோதுமை இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. பால் வகையெல்லாம் சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து அந்த லிஸ்ட் லாஸ்ட் டைம் போட்டோம், உங்களுக்கு திரும்பி போடுறோம். இந்த கிளாஸ் போட்டோமா எனக்கு தெரியல. உங்களுக்கு அந்த லிஸ்ட் போடுவோம், என்னெல்லாம் சாப்பிடலாம். கதல போட்டே மாதாஜி. போட்டடா, நான் கவனிக்கல. டோன்ஸ் சிக்னிஃபிகன்ஸ் எல்லாம் போட்டுருக்கேன் மாதாஜி. அப்ப எல்லாரும் பார்க்கலாம், அதை திரும்பி பாருங்க என்னெல்லாம் சாப்பிடலாம். அது ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க ஏகாதசில? ஏன் வெரி குட், பாத்தீங்க இல்லையா? வெரி, நான் ஒரே பிஸியா நான் பார்க்கவே இல்லை. அப்ப அதை பாருங்க. என்ன அவாய்ட் பண்ணணும் அது மாத்திரம், என்ன கொடுத்துருக்கோ அது மாத்திரம் அவாய்ட் பண்ணுங்க. தண்ணி குடிங்க, பால் தயிர் மோர் எல்லாம் சாப்பிடலாம். ஒன்லி கிழங்கு வகைகளும் சாப்பிடலாம். என்னெல்லாம் வெஜிடபிள் சாப்பிடலாம் அதெல்லாம் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்லி இந்த இது எல்லாம் கூட இருக்கு மாதாஜி. இருக்கு இல்லையா? இருக்கு. நல்லா படிச்சு அதை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல ஏகாதசி வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க பண்ணுங்க. யார் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன சுருக்கம் இமிடியேட்டா பார்த்தோம்னா, அர்ஜுனன் 6 கேள்விகள். க்ஷேத்திரம் என்றால் என்ன, க்ஷேத்திரஜ்ஞம் என்றால் என்ன, ஞானம் என்ன, அதெல்லாம் விளக்குறார் பகவான். சொல்றார் அறிவை பெறுவதற்கான செயல்முறை, இந்த அறிவு ஞானத்தை எப்படி வளர்த்து வருதுன்னு அந்த செயல்முறையெல்லாம் அவர் சொல்றார். ஞேயம் என்ற அறியும் பொருள். எதை பத்தி நான் வந்து படிக்க போறோம்? பிரகிருதி, இயற்கை, புருஷனா அனுபவிப்பாளர், இவா இடையில் உள்ள ஒற்றுமை என்னதுன்னு, அப்புறம் அறிவின் பார்வை. அவ்வளவுதான். இன்னையோட